நான் ஒரு பிரசாதம் வித் துளசி, ஒரு ஃப்ரூட்டு வித் துளசி எடுத்துட்டு வந்தேன். பிளஸ் உங்க வீட்ல என்ன இருக்கோ நீங்க அது ஒரு வாழைப்பழம் ஒண்ணு இருந்தா கூட அட்லீஸ்ட் whatever உங்க வீட்ல இருக்கோ அதை வைங்க. கடவுள் எனக்கு இது வேணும்னு கேட்கறது இல்லை இல்லையா? பத்திரம், பழம், புஷ்பம், தூயம். இப்ப யார் யாரு பாட போறீங்க? நான் பாடவா மாதாஜி? ஓகே மாதாஜி, மல்லிகா மாதாஜி நீங்க பாடுங்க. ஸோ நான் வந்து ஆரத்தி மட்டும் பண்றேன் நான். ஓகே, லைவ் போயிட்டு இருக்கு லைவ். ஸோ உங்க எல்லார் வீட்லயுமே இந்த மாதிரி ஒரு திரி வாங்கிக்கலாம் நீங்க இல்லையா? ஒரு பாக்ஸ்ல 30 வரும் கண்டிப்பா. 30ல இருந்து 35 வரைக்கும் வருது இந்த மாதிரி நெய் விளக்கு. ஈஸியா இருக்கும் உங்களுக்கு காலையில எடுத்து எல்லாமே ரெடி பண்றது. நெய் இல்லைன்னா டைரக்டா இந்த நீட்டு திரி இருக்கு இல்லையா, நம்ம வீட்டுல விளக்கு வைப்போம் இல்லையா, அதே மாதிரி திரி கூட நீங்க இந்த மாதிரி ஒரு சின்ன விளக்குல, ஸோ அகல் விளக்குல, ஸோ நான் இந்த விளக்குல எடுத்துட்டு வந்து வச்சிருக்கேன் நான். ஸோ இது பெருமாள் இதுல இருக்கிறதுனால ஐ ஃபெல்ட் இது பெருமாள் இருக்கக்கூடிய அந்த விளக்கிலே ஏத்தலாம் அப்படின்ட்டு நான் எடுத்துட்டு வந்தேன் நான். ஸோ உங்க வீட்டுல என்ன விளக்கு இருந்தாலும், ஈவன் அதாவது மண்ணுல இருக்கக்கூடிய விளக்கு வந்து ரொம்பவுமே விசேஷம்னு சொல்றாங்க. என்கிட்ட அது தேடணும், எங்கேயோ எடுத்து வச்சுட்டேன் நான் அந்த மண் விளக்கு. ஸோ மண் விளக்கு இருந்தா கூட திருப்பதி பெருமாளுக்கு இப்ப கூட வந்து அதாவது புது பானையில தான், மண் பானையில தான் வந்து அதாவது அரிசி சமைத்து, அதாவது சாதம் அது ஒண்ணுதான் அவருக்கு படைக்கிறதாம். ஸோ அந்த மாதிரி வெரி சிம்பிள். கடவுள் வந்து எப்பவுமே சிம்பிளா தான் இது பண்றாரு. நாமளும் அந்த சிம்பிளிசிட்டியை வந்து கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி நான் ஒரே விளக்கு இருந்தா கூட பரவாயில்ல, இந்த ஜோடியா இருந்ததுனால நான் ஜோடியா எடுத்துட்டு வந்துட்டேன் நான். உங்ககிட்ட என்ன கன்வீனியன்டா இருக்கோ அது செய்யுங்க. ஸோ இதுவே பண்ணணும்ட்டு பகவான் எப்பவுமே கேட்கறது கிடையாது. நம்மளால என்ன முடியறதோ அது நம்ம செய்யணும். ஓகே, ஸோ எஸ் மாதாஜி நீங்க பாடுங்க. மல்லிகா மாதாஜி ஸ்கிரீன் பிரபு கிருஷ்ணா பிரபு உங்ககிட்ட இந்த ஸ்லோகம் ஸ்கிரீன் இருந்தா நீங்க ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே அதை மியூட்ல நீங்க எல்லாருமே பாடணும். ஓகே, ஸோ நான் என்ன பண்ண போறேன், ஃபர்ஸ்ட் பாதத்திற்கு 4 முறை வந்து காட்டிடுவேன். அதுக்கப்புறம் இடுப்பாண்ட ஒரு 2 முறை, அதுக்கப்புறம் தலைபாகத்துக்கு 1 முறை, 3 முறை இது காட்டிட்டு மொத்தமும் வந்து 7 முறை இது நான் பண்ண போறேன். ஸோ நீங்க அதை மட்டும் ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. ஓகே, மல்லிகா மாதாஜி வில் பி ரிசைட்டிங் இன்னைக்கு. மிச்ச பேர் எல்லாருமே பாடணும், எல்லாருமே வந்து மியூட்ல பாடுங்க. ஸோ ஸ்கிரீன் வந்து நம்ம தமிழ்ல நீங்க வந்து இது போட்டுருங்க பிரபு, தமிழ் ஸ்கிரிப்ட் நீங்க ஷேர் இட் இன் தி ஸ்கிரீன். ஒரே நிமிஷம் இரு மாதாஜி, நான் விளக்கு ஏத்திக்கிறேன். ஒரு நிமிஷம். நான் இது பிரேயர் மட்டும் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் பிரேயர் சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க அதையே பண்ணிடுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவா நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எஸ், நீங்க மல்லிகா மாதாஜி நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம். கடைசியில வந்து பிரபுபாத பிரணத்தியோட முடிக்கணும்.
Yes. నమామీశ్వరం సచ్చిదానందరూపం లసత్కుండలం గోకులే ప్రజమానం యశోదాపియోలకాళతవమానం పరాం దృష్టమద్యంతో దోతృత్యగోప్తా రుదంతం ముఖనేత్రయుగ్మం రుచందం कराम्बोजयुग्मेन सदङ्गनेत्रं मुहुश्वासकम्बत्रिरेखाङ्गकण्ड स्थितग्रैवं दामोदरं भक्तिभक्तम् इति दृक्सहलीलाभि आनन्दकुण्डे स्वकोशं निभज्जन्तम् आख्याभयन्तम् तदीयेषु तन्येषु भक्तैर्दिदत्वं पुनः प्रेमतस्तं सदा वृत्ति वन्दे परं देवमोक्षं न मोक्षावतिं वा न चान्यं प्रणयहं हरे सातभिः इदं देवपूर्णाद गोपालपालम् सदा मे मनसा वीरस्तां की अन्यै इदं ते मुखाम्बोजम् अत्यन्तनीलैर्वृतं कुण्डलैः स्निग्धरक्तैः स गोप्या मुहुसुम्बिदं बिम्बरक्तातरं मे मनसा विरास्तामललक्षलाभैः नमो देवतामोदरानन्द विष्णु प्रसीद प्रभो दुःखजलाप्तिमग्नम् कृपादृष्टिर्विष्ट्यादिदिनं वदानु गृहाणे समामज्ञं यदि यक्षिदृशै कुबेरात्मजौ भक्तमुदैव यत्त्वत् त्वयामोसिदौ भक्तिभजौ कृतौ च तदा प्रेम भक्तिं स्वकामे प्रयच्छ नमो मोक्षे ग्रहे मे स्थितमोदरेः न मेस्ते स्तुताम्ने स्फुरन् दीप्तिताम्ने त्वदीयोतरायाद विश्वस्य ताम्ने नमो राधिकायै त्वदीयप्रियायै नमो नन्दलीलाय देवाय तुभ्यम् नमो नमामीश्वरं राधिकायै त्वदीयप्रियायै नमो नन्दलीलायै देवाय तुभ्यम् नमामीश्वरं सच्चिदानन्दरूपम् लसत्कुण्डलं सत्कुण्डलं गोकुले गोकुले प्रजमानं प्राजमनम् यशोदापियोलकालकलमानं वरां परामृष्टमत्यन्ततोद्रुतगोप्या यशोदाभियोलोकलादवमानम् परामृष्टमत्यन्ततोद्रुतगोप्या रामेश्वरं सच्चिदानन्दरूपम् लसत्कुण्डलं गोकुले ब्राजमनम् नमामीश्वरं सच्चिदानन्दरूपम् लसत्कुण्डलं गोकुले ब्राजमनम् नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिने नमो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत
Vedanta Swamin Vidhi Namini Namaste Saraswate Deve Gauravani Pracharini Nirvishesha Shunyavade Paschyatai Deshadarini Namaste Saraswate Deve Gauravani Pracharini Nirvishesha Shunyavade Paschyatai Deshadarini Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivashadi Gaur Bhakta Vrinda Jaya Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Shivashadi Gaur Bhakta Vrinda Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare Hare Jaya Radha Govinda Radhe Jaya Radha Govinda Radhe Jaya Gauranitai Jaya Gauranitai Jaya Gauranitai Jaya Gauranitai Jaya Prabhupada Jaya Prabhupada Nitya Gaura Hari Bol Nitya Gaura Hari Bol Nitya Gaura Hari Bol எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா Hare Krishna Mataji. Thank you, Hare Mataji. Thank you, Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Daily ஒருத்தர் டேக் த சான்ஸ். எல்லாருக்கும் ஒரு ஆப்ஷன் எடுத்துக்கோங்க. ஓகே. இன்னைக்கு மல்லிகா மாதாஜி பாடினாங்க. நாளைக்கு ஒருத்தங்க. நாளைக்கு நான் ட்ரை பண்றேங்க மாதாஜி விஜயகுமாரி. எஸ். நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்து பண்ணுங்க. so that உங்களால இன்வால்வ்மென்ட்டோட பண்ண முடியும். Yes மாதாஜி. Tomorrow I will do மாதாஜி. Yes. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். Let me share the screen. Videos. Okay. So 10th அத்தியாயம். ஸோ நம்ம எல்லாருமே ஒரு
லாஸ்ட் அத்தியாயம் 2வது கேண்டோவில் லாஸ்ட் அத்தியாயம் வந்திருக்கும். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால இதெல்லாம் வாசிக்கிறதுக்கு நமக்கு வந்து பாக்கியத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஸ்ரீலா பிரபுபாதா அவங்களுடைய இயக்கத்திற்கு நம்ம நிறையவே கடமைப்பட்டிருக்கோம். நம்ம என்என்டி பிரபுஜிக்கு அவங்க எல்லாருக்குமே நம்மளுடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நாம் இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ பதம் 1. ஸோ விஜயகுமாரி மாதாஜி நீங்களே வாசிங்க. சுக உவாச்ச அத்ர சர்கோ விசர்கஸ்த சதானம் போஷணம் ஊதயः மன்வந்தரேஷானுகதா நிரோதே முக்திர் ஆஸ்ரயாக. எஸ், ஆஸ்ரயா இஸ் த 10th இல்லையா குவாலிட்டி. 10 குவாலிட்டிஸ் பத்தி நம்ம பேச போறோம். அதுல லாஸ்ட் மற்றும் த ஹையஸ்ட் குவாலிட்டி எதுனாக்கா ஆஸ்ரயா, நிழல் இல்லையா. நிழல் அப்படின்னா நமக்கு தஞ்சம். நாம இந்த பௌதிக வாழ்க்கையில நாம் எல்லாருமே தவறி வந்து விழுந்திருக்கோம். இந்த ஆத்மாக்கள் எல்லாமே தஞ்சம் அடைய வேண்டியது எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதங்கள் தான். ஸோ அதை பற்றியும் நாம வந்து தெரிந்து கொள்ள போகின்றோம். எஸ், விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी. श्री सुग उवाच अत्र सर्गो विसर्गश्च स्थानं भूषणम् ऊतयः मन्वन्तरेचानुक्ता निरोधो मुक्तिराश्रयः. श्री सुग उवाच श्री सुगदेव गोस्वामी கூறினார். அத்ர இந்த ஸ்ரீமத் பாகவத்தில் சர்க சிருஷ்டி, விசர்க உபசிருஷ்டி, ச மேலும், ஸ்தானம் கிரக அமைப்புகள், போஷணம் பாதுகாப்பு, ஊதய படைப்பை தூண்டும் சக்தி, மன்வந்திர மனுக்களின் மாற்றங்கள், ஈச அனுகதா பகவத் விஞ்ஞானம், நிரோத பரம பதத்தை சென்றடைதல், முக்தி ஆசிரிய உத்தம புருஷர். மொழிபெயர்ப்பு. ஸ்ரீ சுகதேவ கோஸ்வாமி கூறினார், ஸ்ரீமத் பாகவதத்தில் பின்வரும் 10 பிரிவுகளை கொண்ட விஷயங்கள் உள்ளன. பிரபஞ்ச சிருஷ்டி, உபசிருஷ்டி, கிரக அமைப்புகள், பகவானால் அளிக்கப்படும் பாதுகாப்பு, படைப்பை தூண்டும் சக்தி, மனுக்களின் மாற்றம், பகவத் விஞ்ஞானம், பரமபதத்தை சென்றடைதல், முக்தி மற்றும் உத்தம புருஷர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ என்னென்ன அந்த 10ன்றது ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலே வந்து கிளாசிபிகேஷன் சொல்லிட்டார். யாரு? சுக கோஸ்வாமி. அதாவது இந்த பதில் யாருக்கு எடுத்துரைக்கப்பட்டது? நம்ம நைமிஷரீனத்துல இருக்கக்கூடிய சௌனிக முனிகள் ரிஷி, அந்த ரிஷியினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ரிஷி முனிகளுக்கு எல்லாமே வந்து எடுத்துரைக்கப்பட்டது. அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? நைமிஷரீனத்துல வந்து அதாவது 1000 ஆண்டுகள் வந்து அவர்கள் வேள்விகளை நடத்தணும் அப்படிங்கிற அந்த வேலையில ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். ஸோ இந்த லோக சேமத்திற்காக இந்த உலகம் நாம் எல்லாருமே தவறி விழுந்த இந்த ஆத்மாக்கள் எல்லாம் நன்னிலை அடையணும்னா இங்க நிறையவே நற்காரியங்கள் நடந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜில தான் நாம் எல்லாருமே வந்து அந்த சேஞ்சஸ் மடைமாற்றத்துக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்கும் இல்லையா. அத்தகைய செயல்பாடுகள் நாம இட் இஸ் அ டியூட்டி ஆஃப் எவ்ரி பர்சன். நாம் எல்லாருமே பக்தி செய்யணும். பகவான் எப்பவுமே சொல்றார், என்னை வந்து சரணடை அப்படிங்கிறாரு, என் பாதங்களில் தஞ்சமடை அப்படிங்கிறார், நான் உன்னை ரட்சிக்கின்றேன் என்றார். அது எதற்காக உரைக்கின்றார் அப்படின்னா, நாம் எல்லாருமே இங்க தவறி விழுந்தவர்கள் இல்லையா. மீண்டும் இந்த பிரபஞ்சத்தில் தவறி விழாம இருக்கிறதுக்கான மார்க்கத்தை அவர் நமக்கு வழங்குகின்றார். எதை தஞ்சமடைந்தால் நம்முடைய வாழ்நிலை வந்து நற்கதியில் அடையும் என்பதை வந்து நமக்கு எடுத்துரைப்பதற்காக தான் பகவான் அவ்வாறு எடுத்துரைக்கின்றார் இல்லையா. அதேதான் வந்து ரிஷி முனிகள் எல்லாருமே வந்து எடுத்துரைக்கின்றார்கள். இங்க சுகதே கோஸ்வாமிகளும் கூட அந்த நைமிஷரீனத்தில் இருக்கக்கூடிய ரிஷி முனிகளுக்கு அதையே எடுத்து கூறுகிறார். ஸோ இந்த 10 டாபிக் இந்த சாப்டர்ல நம்ம வந்து பார்க்க போகின்றோம். ஸோ பாகவதத்துல பின்வரும் 10 பிரிவுகளை கொண்ட விஷயங்கள் இல்லையா, அதை தான் வந்து நாம இங்க பார்க்க போறோம். ஸ்ரீ சுக உவாச்ச அத்ர சர்கோ விசர்கஸ்ய. சர்க்கம் என்றால் முதலாம் படைப்பு, 2ஆம் படைப்பு உபபடைப்பு வந்து பிரம்மர் செய்யறது, முதலாம் படைப்பு பகவானே செய்கின்றார். சோ ஸ்தானம் போஷணம் ஊதயக மன்வந்தரே சானுகதா நிரதோ முக்திர் ஆஸ்ரய. அதாவது உத்தம புருஷர், அவருடைய பாதங்கள் தான் நமக்கு அதாவது அடைக்கலம். ஆஸ்ரயா என்றாலே அடைக்கலம். இங்க அடைக்கலம் கொடுப்பது யார்? எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா. உத்தம புருஷராக இருக்கக்கூடிய புருஷா என்றால் எப்பொழுதுமே ஹையஸ்டா இருக்கக்கூடிய பகவானை தான் வந்து குறிக்கும். நாம் எல்லாருமே நம்ம
நம்ம இந்த ஓருடலுக்கு மட்டும்தான் புருஷன். இந்த களத்தை மட்டும்தான் நாம் அறிபவர். அடுத்தவர்களுடைய ஹிருதயங்கள்ல என்ன இருக்கு, அவர்களுடைய நிலை என்னன்றது நமக்கு கண்டிப்பா தெரியாது. ஆனால் பகவானுக்கு எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே என்னென்ன, அதாவது எல்லா களத்தையுமே அறிபவர் அவர் ஒருத்தர் தான் இல்லையா? ஏன்னா அந்த ஜீவனுக்குள்ளேயே ஜீவனாக இருக்கக்கூடியவர் எம்பெருமான். அதனால அவருக்கு எல்லா உயிர்வாழிகளை பற்றியும் அவருக்கு நன்னா தெரியும். சோ பிரபஞ்ச சிருஷ்டி, தட் இஸ் த ஃபர்ஸ்ட் திங். என்ன படிக்க போறோம்? சிருஷ்டி, இந்த ஃபர்ஸ்ட் கிரியேஷன். முதலாம் அண்டங்கள் எல்லாம் வந்து எவ்வாறு காரணோதயா விஷ்ணு அவருடைய சுவாசம் மற்றும் உடல் நாளங்களிலிருந்து அண்டங்கள் எல்லாம் எவ்வாறு படைக்கப்படுகின்றன அப்படிங்கிறத பத்தி ஒரு முறையும் ஆல்ரெடி நம்ம முன்னாடி படிச்சிருக்கோம். இன்னும் இந்த நெக்ஸ்ட் லெவல் இந்த இதுல என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். உபசிருஷ்டி கூட நம்ம வந்து பிரம்மருடைய உபசிருஷ்டி, அதாவது நாரதருக்கும் பிரம்மாவுக்கும் இடையில நடந்த உரையாடல் மூலியமாக இந்த விராட் ரூபத்துல வந்து என்னென்ன பகுதிகள், எக்ஸாம்பிள், ஸோ பகவானுடைய அந்த விராட் சொரூபத்துல அவருடைய உடல்ல நமக்கு எல்லாருக்கும் கூட வந்து தசை உண்டு, அதே மாதிரி வந்து ரத்தம் உண்டு உள்ள உடல்ல. நம்ம அதே மாதிரி பகவானுடைய அந்த விராட் சொரூபத்துல நம்ம வந்து எதெல்லாம் மேப் பண்ணியிருக்கோம்னாக்கா, ஆறுகள் எல்லாமே ரத்தத்திற்கு நம்ம வந்து மேப் பண்ணியிருக்கோம். அந்த அவருடைய எலும்புகள் எல்லாமே வந்து, அதாவது இந்த குன்றுகள் மலைகள் இது எல்லாத்துக்குமே மேப் பண்ணப்பட்டிருக்கு இல்லையா? இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி இந்த உபசிருஷ்டியில வந்து நம்ம அதை படிச்சிருக்கோம். கிரக அமைப்புகள், அதாவது கிரகங்கள், எண்ணற்ற கிரகங்கள் வந்து எவ்வாறு, அதாவது ஒரு நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல வந்து எப்படி ஒவ்வொரு அண்டமும் தாங்கியிருக்கின்றது, அதுக்குள்ள வந்து எண்ணற்ற நட்சத்திரங்கள் கிரகங்கள் அமைப்புகள் எல்லாம் வந்து இருக்கின்றது. இது மூன்றாவது. பகவானால் அளிக்கப்படும் பாதுகாப்பு, ஷெல்டர் இல்லையா? நமக்கு எவ்வாறு ரட்சணை என்பது பகவான் கொடுக்கின்றார். இது நான்காவது. படைப்பை தூண்டும் சக்தி, சோ அதாவது படைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதாவது அந்த உந்துதல் வந்து ஏற்படுத்தக்கூடிய அந்த சக்தியை பற்றி நம்ம வாசிக்கிறது. மனுக்களின் மாற்றம், அதாவது பிரம்மாவுடைய ஒரு இதுலயே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து 14 மனுக்கள் வந்து மாற்றம், அது அவருடைய ஒரு நாள் அப்படிங்கிறத வந்து நாம படிச்சிருக்கோம் இல்லையா? ஒரு கல்பத்துக்குள்ள வர்றது மனுக்களின் மாற்றம். அது நெக்ஸ்ட் பகவத் விஞ்ஞானம், சோ அதாவது பகவானை பற்றி தெரிந்து கொள்வது இல்லையா? அந்த மெய்ஞானத்தை பற்றி நாம புரிந்து கொள்வது. அடுத்து பரம படத்தை சென்றடைதல், ஸோ தட் இஸ் ரீச்சிங் டு த கோ பேக் டு த காட் ஹெட், அதாவது எவ்வாறு நாம வைகுண்டங்கள் கோலோகத்தில் செல்வதற்கான அந்த மார்க்கங்கள். அடுத்து முக்தி, சோ முக்திகளை பற்றி பேசுவது மற்றும் உத்தம புருஷர், எல்லாம் வல்ல இறைவனை பற்றி சொல்வது. சோ இவ்வாறாக நாம இத்தனை விஷயங்களையுமே இந்த ஒரு அத்தியாயத்துல நாம வாசிக்க போகின்றோம். எஸ் பிரியா பாலாஜி மாதாஜி, நெக்ஸ்ட் நீங்க வாசிங்க. தசமஷ்ய விகக்தி அர்த்தம் நவானாம் இஹ லக்ஷணம் வர்ணயந்தி மகாத்மனஹ ஸ்ருதோனர் தேன சாஞ்சசா. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தசமஷ்ய விகக்தி அர்த்தம் நவானாம் இஹ லக்ஷணம் வர்ணயந்தி மகாத்மானஹ ஸ்ருதேனார் தேன சாஞ்சசா. தசம்ஸ்ய உத்தம புருஷரின் விஷுத்தி தனித்தன்மை, அர்த்தம் நோக்கம், நவானாம் மற்ற 9 இஹ இந்த ஸ்ரீமத் பாகவதத்தில் லக்ஷணம் அறிகுறிகள், வர்ணயந்தி அவை வர்ணகின்றன, மகா ஆத்மனக சிறந்த முனிவர்கள், ஸ்ருதேன வேத ஆதாரங்களால், அர்த்தேன நேரடியான விளக்கத்தால், மேலும் அஞ்சஷா சுருக்கமாக. மொழிபெயர்ப்பு. உத்தம புருஷரின் ஆஸ்ரயக உன்னத தன்மையை பிரித்தறிவதற்காக மற்றவைகளின் அறிகுறிகள் சில சமயங்களில் வேத முடிவுகளால் விவரிக்கப்படுகின்றன. சில சமயங்களில் அவை நேரடியான விளக்கத்தாலும் மற்ற சமயங்களில் பெரும் முனிவர்களின் சுருக்கமான விளக்கங்களாலும் விவரிக்கப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த ஸ்லோகத்துல நாம் என்ன வாசிக்க போறோம்? தசமஷ்யஹ விகத்தி அர்த்தம் நவானாம் இஹ லக்ஷணம் வர்ணயந்தி மகாத்மனஹ ஸ்ருதேனார்தேன சாஞ்சசாக. அதாவது தசமஸ்ய, அதாவது தசமஸ்ய அப்படின்னா பகவானின், அதாவது உத்தம புருஷரின் விஷுத்தி தனித்தன்மை இல்லையா, அவருடைய இண்டிவிஜுவல், இது வந்து கண்டிப்பா நம்ம வந்து தெரிந்து கொள்கின்றோம். அர்த்தம் நோக்கம்,
நவானாம் மற்ற 9 இஹ இந்த ஸ்ரீமத் பாகவதத்தில் லக்ஷணம் அறிகுறிகள் வர்ணயந்தி அவை வர்ணிக்கின்றன. மகா ஆத்மனக சிறந்த முனிவர்கள் ஸ்ருதேன வேத ஆதாரங்களால் அர்த்தேன நேரடியான விளக்கத்தால் ச மேலும் அஞ்சசாக அதாவது சுருக்கமாக, அதாவது எந்தெந்த விதத்தில் நாம் இதையெல்லாம் தெரிந்து கொள்ள போகின்றோம். சிலதெல்லாமே டைரக்டா பகவானுடைய இதுல இருந்தே நமக்கு தெரிய வருது. சிலதெல்லாம் வேத மந்திர சாஸ்திரங்களுடைய விளக்க உரையிலிருந்து தெரிஞ்சுக்கிறோம். சிலதெல்லாமே நம்ம ரிஷி முனிகள் அவர்களுடைய உணர்தலை வைத்து நமக்கு மேலும் வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் வச்சும் நமக்கு எக்ஸ்பிளனேஷன்ஸ் எல்லாமே கொடுக்குறாங்க. அதாவது 9, அதாவது ஆஸ்ரயா என்பது 1, அதுதான் ஹையஸ்ட். அது பகவானை குறிக்கின்றது. இந்த 9 மித்த இருக்கக்கூடிய அந்த 9 இயல்புகளுமே இந்த ஆஸ்ரயா அதாவது பகவானை தான் சார்ந்திருக்கின்றது என்று எடுத்துரைக்கக்கூடிய பதம் தான் இது. சோ உத்தம புருஷர் ஆஸ்ரயா. சோ உன்னத தன்மையை பிரித்தறிவதற்காக, அதாவது அவருடைய உன்னத தன்மை. இதுல இந்த பிரபஞ்சங்கள் அனைத்திலுமே நல்லது கெட்டது எல்லாமே உண்டு இல்லையா? சோ பௌதீகம் ஆன்மீகம் இப்படி பிரிக்கப்பட்டிருக்கின்றது இல்லையா? ஆன்மீகம் என்றால் 100% அங்க ஒன்லி ஸ்பிரிச்சுவல் தான். இங்க மிக்ஸ் அண்ட் மேட்ச். நாம் எல்லாருமே ததா சக்தியில் இருப்பவர்கள் தான். ஒன்று நம்ம உத்தமமான அந்த ஆன்மீகத்துல போய் நாம நிலை பெற்று விடுகின்றோம். இல்லைன்னா இந்த கீழான இயல்பால் கற்றுண்டு மீண்டும் மீண்டும் இந்த பௌதீகத்தோடைய நாம பிறவி எடுத்துட்டே இருக்கோம். சோ இந்த 2 நிலைகளையுமே இந்த மனிதனாகப்பட்டவன் ஆட்கொள்ளப்படுகின்றான். சோ இந்த இடத்துல கீழ் இயல்பு உண்டு, அது மேலான இயல்பு. இவ்வாறு நாம பிரித்தறிய வேண்டும் இல்லையா? அவருடைய உயர்வான இயல்பு வேறு, அவருடைய தாழ்வான இயல்பு இரண்டுமே அவரிடம் இருந்துதான் தோன்றியது. அதுல எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆனா இந்த பௌதீகத்துல நாம திரும்பி திரும்பி நாம இந்த பிரபஞ்சத்துல வரணும். அங்கே சென்றால் நாம இந்த குவாலிட்டிஸ் மட்டும்தான். தட் இஸ் த டிஃபரன்ஸ். என்னன்னாக்கா அங்கே ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பிரிச்சுவல், அதாவது ஆன்மீகம். இங்கே மிக்ஸ் அண்ட் மேட்ச். சில சமயத்துல நம்ம ஆன்மீகத்தின் தரப்புல ஹையஸ்டா போயிடுவோம். சில சமயத்துல நம்ம தவறி கீழே விழுந்துருவோம். அந்த மாதிரி ரிஷிமுனிகள் கூட இந்த இடத்துல தவறி விழுந்தவர்கள் உண்டு இல்லையா? சோ இட் ஆல் டிபெண்ட்ஸ் ஆன் த சிச்சுவேஷன்ஸ். நம்ம எப்படி அதை இந்த குணாதிசயத்தை நம்ம எடுத்து செல்கின்றோம். சத்துவத்திலே இருந்தாலும் அந்த சத்துவம் இந்த இடத்துல மேன்மையான சத்துவம் கிடையாது. அதாவது பௌதீக இயற்கையில அந்த சுத்த சத்துவ நிலை அடையும் பொழுதுதான் நம்ம பகவானிடத்துல நாம தஞ்சம் அடைந்திருக்கின்றோம் என்ற அர்த்தம். முழுமையாக அவர் பாதங்களில் அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றோம் என்ற அர்த்தம். சத்துவமாக இருந்தாலும் கூட நாம இந்த இடத்துல we are all அதாவது பாத்தீங்கன்னா கட்டுண்ட நிலையில் இருக்கிறவங்க தான். ஏனென்றால் நாம சத்துவத்துல இருக்கிறவங்களுக்கு கூட ஆனந்தம் என்னும் அந்த எதிர்பார்ப்பு எக்ஸ்பெக்டேஷன் உண்டு இல்லையா? சோ தே ஆல்வேஸ் எதிலுமே எந்த ஒரு செயலில் செய்யும் பொழுதிலுமே அதுல ஆனந்தத்தை எதிர்பார்த்துதான் செய்வார்கள். அதனால சத்துவமும் குறையுடைய ஒரு குணம்தான் இந்த இடத்துல. எப்பொழுது இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நாம் செல்கின்றோமோ அப்பொழுது பாத்தீங்கன்னா சமாதி நிலை அல்லது அந்த பிரம்ம நிலை அல்லது சுத்த சத்துவ நிலை. சுத்த சத்துவ நிலை பக்தி யோகத்துல போகும்பொழுது நமக்கு கிடைக்க பெறுகின்றது. இந்த சமாதி மற்றும் இந்த அதாவது பிரம்ம நிலை என்பது யோக நிலைகளை பயிற்சி செய்யும் பொழுது அடைய பெறுகின்றது. தோன்றாத அருவத்தின் மீது செல்பவர்கள் அடையக்கூடும். இரண்டும் தெய்வம் அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனது ஒரு நிலை கொண்டு அந்த பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நிலைதான். ஆனா இங்க வெறுமனே பக்தி யோகம் தான் பயிற்சி அளிக்கப்படுகின்றது. இங்கே தோன்றாத அருவத்தின் மீது அதாவது தியான பயிற்சிகள் மூலியமாக பகவானை அடையணும்னு நினைக்கிறாங்க. இது மர்ஜிங் வித் காட். இவங்க எப்பொழுதுமே பகவானுக்கு தொண்டு புரியணும்னு நினைக்கிறவங்க. சோ இப்படி அவரவர்கள் அடையக்கூடிய முக்தி நிலைகள் பேசிக்கலி 5 விதமான முக்திகளை பற்றி கூட நம்ம இதுல படிச்சிருக்கோம் இல்லையா? பக்தி ரசாமிர்த சிந்துல நம்ம படிச்சிருக்கோம். நீங்க அது நிறைய வாட்டி நம்ம டிஸ்கஸ் கூட பண்ணியாச்சு. சோ உன்னத தன்மையை பிரித்தறிவதற்காக சோ யூ ஷுட் ஆல்வேஸ் அந்த டிஸ்கிரிமினேஷன் இல்லையா தெரியணும். எந்தெந்த குவாலிட்டிஸ் எப்படிங்கிறது ஆன்மீகத்தின் தரப்பில் பௌதீகத்தின் தரப்பில் இதெல்லாமே உன்னதமான இதெல்லாமே நம்ம பிரித்தறிய வேண்டும். சோ மற்றவைகளின் அறிகுறிகள் சோ இதனுடைய பிரித்தறியறதுக்கு கூட நமக்கு அதற்கான இது எல்லாமே நம்ம கிட்ட வெளிப்படுத்தணும் இல்லையா? அந்த உணர்வுகள் எல்லாமே நாம் கண்டிப்பா வெளிப்படுத்துவோம். அந்த சுபாவம் நடத்தை அதுக்கப்புறம் எவ்வாறு நம்ம பேசுகின்றோம் இதை பத்தி எல்லாமே நம்ம நல்லபடியா அதாவது we can easily discriminate actually.
ஸோ மற்றவைகள் அந்த அறிகுறிகளை எல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா டிஸ்கிரிமினேஷன் பண்ணணும். சில சமயங்களில் வேத முடிவுகளால் வந்து விவரிக்கப்படுகின்றன. சிலது எல்லாமே வேத ரெஃபரன்ஸ் வச்சு நம்ம வந்து படிச்சு, அதாவது ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொண்டு, பகவானை பற்றிய ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்வதற்கு வேத சாஸ்திரங்கள் படிக்கின்றோம் இல்லையா? ஸோ இப்போ வந்து பகவத்கீதை வாசிக்கின்றோம், பாகவதம், புராணங்கள், இதிகாசங்கள், ஸோ உபனிஷத்கள், இதெல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது நமக்கு வந்து சிலதெல்லாம் ரெஃபரன்ஸ் எல்லாம் வச்சு நம்மளால புரிந்து கொள்ளவும் முடிகின்றது அதனுடைய விளக்க உரையிலிருந்து. சில சமயங்களில் அவை நேரடியான விளக்கத்தாலும், இந்த மாதிரி உபன்யாசங்கள் வந்து அட்டென்ட் பண்ணும் பொழுது, இல்லைன்னா எழுத்துக்கள் மூலியமாக ஒரு குரு ஆச்சாரியார் அவர் கொடுத்திருக்கக்கூடிய எழுத்துக்கள் மூலியமாகவும் அந்த வாணியின் மூலமாகவும் நம்ம வந்து தெரிந்து கொள்கின்றோம். மற்ற சில சமயங்களில் பெரும் முனிவர்களின் சுருக்கமான விளக்கங்களாலும் விவரிக்கப்படுகின்றன. ஷார்ட்டா வந்து ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டா சிம்பிளா சொல்றதுலயும் வந்து சில ரிஷிமுனிகள் எடுத்துரைக்கிறத வச்சு கூட நம்ம வந்து அவர்களுடைய உணர்தல், பேசிக்கலி அவர்கள் உள்ளதை உள்ளபடி உணர்ந்திருப்பார்கள், அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ். இப்ப நம்ம பிரபுபாதருடைய அவருடைய வாணி எல்லாமே நம்ம கேட்க, ரெக்கார்டிங்ஸ் இல்லையா, யூடியூப்ஸ் எல்லாமே நம்ம கேட்கும் பொழுது அவங்கெல்லாம் உணர்ந்து சொல்லிட்டு போனது எல்லாமே நாம் இப்போ கேட்கின்றோம். ஸோ அதன் மூலியமாகவும் நம்ம வந்து இதையெல்லாம் புரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றோம். ஸோ அதாவது பகவான் அவர்தான் நமக்கு எல்லாருக்கும் தஞ்சம். அவருடைய மீதம் இருக்கக்கூடிய 9 விதமான அந்த இயல்புகள் வந்து இந்தந்த விதத்தில் வந்து நாம வந்து புரிந்து கொள்ள முடியும் என்பதை வந்து அழகாக இந்த ஸ்லோகத்திலிருந்து, அதாவது அந்த மொழிபெயர்ப்பிலிருந்து நம்மளால புரிந்து கொள்ள முடிகின்றது. மூன்றாவது ஸ்லோகம் புஷ்பம் மாதாஜி. பூத மாத்ரேந்திரிய வியாயம் ஜன்ம சர்க்க உத்ர ஹிருதய பிரம்மணோ குண வைஷ்யாம்ஷாத் விசர்க்க பௌருஷ் ஸ்மிருதத. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பூத மாத்ரேந்திரிய தியாம் ஜன்ம சர்க்க உத்ரக்ருதக பிரம்மணோ குண வைஷம்யாத் விசர்க பௌருஷ ஸ்மிருதக. பூத ஸ்தூலமான ஐம்பூதங்கள், ஆகாயம் போன்றவை, மாத்ரா புலன்களால் உணரப்படும் பொருட்கள், இந்திரிய புலன்கள், தியாம் மனதின், ஜன்ம படைப்பு, சர்க்க தோற்றம், உதாக்ருதக படைப்பு என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மணக முதல் புருஷரான பிரம்மாவின், குண வைஷம்யாத் இயற்கையின் முக்குண சேர்க்கையால், விசர்க மறு சிருஷ்டி, பௌருஷக பலனளிக்கும் செயல்கள், ஸ்மிருதக என்று அழைக்கப்படுகிறது. மொழிபெயர்ப்பு. ஆரம்ப படைப்பின் 16 பொருட்களான ஐம்பூதங்கள் நெருப்பு, நீர், நிலம், காற்று மற்றும் ஆகாயம், ஓசை உருவம், சுவை, வாசனை, ஸ்பரிசம், மேலும் கண்கள், காதுகள், மூக்கு, நாக்கு, தோல் மற்றும் மனம் ஆகியவை சர்க்கம் என்று அழைக்கப்படுகின்றன. ஆனால் ஜட இயற்கை குணங்களின் சேர்க்கையினால் பின் தொடர்ந்து நிகழ்வது விசர்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. பொருளுரை. 10 பகுதிகளாக உள்ள ஸ்ரீமத் பாகவதத்தின் விஷயங்களை விவரிப்பதற்காக 7 தொடர்ச்சியான பதங்கள் உள்ளன. இவற்றில் முதலாவதா இருப்பது பௌதிக புத்தி மற்றும் மனம் ஆகியவற்றால் தொகுக்கப்பட்ட பௌதிக அகங்காரத்தையும், நிலம், நீர் பற்றிய போன்றவைகளை கொண்ட 16 ஆரம்ப தோற்றங்களையும் பற்றியவை ஆகும். மேற்குறிப்பிட்ட 16 சக்திகளும் முதல் புருஷராகிய ஹரே கிருஷ்ணா மகாவிஷ்ணுவின் சக்திகள் என்பதையும் இச்சக்திகளுடைய பிரதிபலன்களின் ஒரு விளைவாக தோன்றுவது அடுத்து வரும் சிருஷ்டி என்பதையும், மகாவிஷ்ணு கோவிந்தனின் அவதாரம் ஆவார் என்பதையும் பிரம்மா பிற்காலத்தில் தமது புத்தகமான பிரம்ம சம்ஹிதையில் 5.47 பின்வருமாறு விளக்கியுள்ளார். ய காரணார்ணவ தலே பஜதிஸ்ம யோக நித்ராமனந்த ஜகதண்ட சரோம ஹோபக ஆதார சக்திம் அவலம்பிய பராமஸ்வமூர்த்திம் கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. கோவிந்தமாதி புருஷம் தமகம் பஜாமி. கோவிந்தன் அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் முதல் புருஷ அவதாரமான மகாவிஷ்ணு யோக நித்திரையில் இருக்கிறார். அப்பொழுது உன்னதமான அவரது உடலின் ஒவ்வொரு மயிர் துவாரத்திலும் எண்ணிலடங்காத பிரபஞ்சங்கள்
சக்தி வடிவில் வைக்கப்படுகின்றன. ஸ்ருதேன எனும் முந்தைய பதத்தில் அல்லது வேதாந்தத்தில் குறிப்பிடப்பட்டிருப்பது போல் பரமபுருஷ பகவானிடமிருந்து அவரது பிரத்யேகமான சக்திகளை தோன்ற செய்வதன் மூலமாக படைப்பு சாத்தியமாக்கப்படுகிறது. இத்தகையதொரு வேத குறிப்பு இல்லாமல் படைப்பு ஜட இயற்கையின் ஒரு உற்பத்தி போல் காட்சியளிக்கிறது. இம்முடிவு அறிவு பற்றாக்குறையால் வருகிறது. பரமபுருஷ பகவானே எல்லா சக்திகளுக்கும் அந்தரங்க பகிரங்க நடுத்தர மூலம் என்பது வேத முடிவாகும். இங்கு முன்பே விளக்கப்பட்டதை போல் இயங்க முடியாத ஜட இயற்கையில் இருந்துதான் சிருஷ்டி படைக்கப்படுகிறது என்பது தவறான ஒரு முடிவாகும். உன்னதமான ஒளிதான் சிருஷ்டிக்கு காரணம் என்பது வேத முடிவாகும். ஆனால் பௌதிக இருள்தான் அவற்றுக்கு காரணம் என்பது வேதத்திற்கு எதிரான முடிவாகும். பரமபுருஷரின் அந்தரங்க சக்தி அவருடன் முற்றிலும் ஒன்றானதாகும். அந்தரங்க சக்தியின் தொடர்பால் பகிரங்க சக்தி உயிர் பூட்டப்படுகிறது. பகிரங்க சக்தியின் தொடர்பில் தக்கவாறு இயங்கும் அந்தரங்க சக்தியின் பின்ன பகுதிகள் நடுத்தர சக்தி அல்லது ஜீவராசிகள் என்று அழைக்கப்படுகின்றன. இவ்வாறாக மூல படைப்பானது பரமபுருஷ பகவானிடமிருந்து அல்லது பரபிரம்மனிடமிருந்து வருவதாகும். பிரம்மாவின் சிருஷ்டி மூல பொருட்களை கொண்டு செய்யப்படும் இரண்டாந்தரமான சிருஷ்டியாகும். இவ்வாறாக பிரபஞ்ச இயக்கம் துவங்குகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. ஐ திங்க் இதே விளக்கங்கள் நம்ம முன்னாடியும் படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ ஐ திங்க் இந்த செகண்ட் கேண்டோலயே நம்ம இந்த மாதிரி விளக்கங்கள், முதன்மை படைப்பு, சர்க்கம் மற்றும் விசர்க்கம் ரெண்டுத்தையுமே படிச்சிருக்கோம். மீண்டும் ஒரு வாட்டி இந்த பஞ்சமகாபூதங்கள், அதாவது மூலப்பொருட்கள், ரா மெட்டீரியல்ஸ், அது என்னென்ன அப்படிங்கறதெல்லாம் வச்சு மீண்டும் இந்த ஸ்லோகத்துல வாசிக்க போகின்றோம். ஸோ எவ்வாறு அவருடைய அந்த அந்தரங்க சக்தி பகிரங்க சக்தியையும் உயிர்ப்பிக்கின்றது அப்படிங்கிறத இந்த பதத்துல விளக்க உரையில அழகாக கொடுத்திருக்காரு நம்ம பிரபுபாதர் ஆக்சுவலி. ஸோ இந்த ஒரு வரி நம்ம முன்னாடி படிச்சது கிடையாது, எல்லாமே தனித்தனியா படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா? ஸோ இங்க இருந்து இங்க, அதாவது அவருடைய படைப்பு, முதன்மை படைப்பு இந்த அதாவது அண்டங்கள், ஒவ்வொரு அண்டமும் அநேக, அதாவது யூனிவர்சஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அநேக அண்டங்கள் அந்த கார்ணோதயா விஷ்ணுனுடைய சுவாசத்துல, உடல் நாளங்கள், அதுதான் அந்த மயிர், அதுல இருந்து வரக்கூடிய அந்த இதுல வர்றதுதான், அந்த சுவாசத்திலிருந்து வரக்கூடிய அந்த இதுல இருந்து அண்டங்கள் எல்லாம் படைக்கப்படுகின்றது என்றது படிச்சோம். அந்த அண்டங்கள்ல எவ்வாறு இந்த ஜீவராசிகள் எல்லாம் இந்த சக்தி எவ்வாறு கனெக்ட் ஆகுறதுன்றத நம்ம படிக்கல இல்லையா? அந்த விளக்கம் இந்த ஸ்லோகத்துல நாம இங்க பார்க்கின்றோம். பூத மாத்தேந்திரிய தியாம் ஜன்ம சர்க்க உத்ருஹ பிரம்மணோ குண வைஷ்யாம்யாத் விசர்க பௌருஷ ஸ்மிருதத. அதாவது பூத அப்படின்னா பூத ஸ்தூலமான ஐம்பூதங்கள் இல்லையா? ஸ்ட்ரக்சர். இப்ப நம்ம உடல் கூட, இது கூட ஸ்தூல உடல் இல்லையா? கண்ணால பார்க்க முடியாது எல்லாமே ஸ்தூலம் தான், அதெல்லாம் காம்பினேஷன் இல்லையா? சோ இங்க இருக்கக்கூடிய இந்த பஞ்சமகாபூதங்கள் மற்றும் பிற பொருட்களுடைய கலவை தான் ஒரு ஸ்ட்ரக்சர். இப்ப வீடு கூட கட்டுறோம் நம்ம, கடகால் தோன்றும், மண்ணு தோன்றும், அதுக்கப்புறம் கம்பி கட்டி, அதுக்கப்புறம் அந்த மிக்சர், சிமெண்ட், ஜல்லி, அதுக்கப்புறம் மணல் மிக்சர் காம்பினேஷன்ல போட்டு நம்ம கட்டடத்தை ஏத்துறோம். அதே மாதிரிதான் இந்த ஸ்ட்ரக்சர் கூட உயிர்வாழி எனப்படும். அதாவது இந்த உயிர்வாழியினுடைய உடல் அமைப்பு கூட பஞ்சமகாபூதங்களால் ஆனது. சோ நமக்கு முன்னாடியே தெரியும், இந்த உடல் மண்ணோட சம்பந்தப்பட்டது, அது பூமியாக நாம கருதுகின்றது. இந்த பஞ்சமகாபூதத்திலே பூமிக்கு சம்பந்தப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த உடல்ல ரத்தம் இல்லையா, அதாவது ஓடுறது, ரத்தம் பாய்ஞ்சுட்டே இருக்கு எப்பொழுதுமே, அது ஜலத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது பஞ்சமகாபூதத்துல. அடுத்து சுவாசம், பிராணயாமா இல்லையா, அந்த காற்றுக்கு ஒப்பிடப்பட்டது, அதாவது வாயுக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து நெக்ஸ்ட் நெருப்பு. ஸோ வெளி சுவாசத்திலயும் நமக்கு அந்த அக்னியினுடைய இது இருக்கும். அதே மாதிரி வயிற்று பாகத்துல நம்ம உணவு செரிமானம் என்பது அக்னியினுடைய சொரூபமாக பரமாத்மா இருப்பதும் நாம 13th சாப்டர்லயும் படிச்சிருக்கோம் பகவத்கீதையில. சோ அப்படி இந்த பரமாத்மா நிலைகள்ல வயிற்று பாகத்துல இருக்கக்கூடிய அந்த அக்னி சொரூபத்தையும் நாம தெரிஞ்சுக்கணும்.
சோ அதோடு சம்பந்தப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த உடல்ல வெற்றிடம் என்றிருந்தால் அது வந்து ஆகாயத்திற்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. இந்த மாதிரி பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து பஞ்சமகாபூதங்களால் ஆனதுதான் இந்த பிரபஞ்சத்துல. ஒவ்வொரு அண்டமும் வந்து பஞ்சமகாபூதத்தால தான் வந்து படைக்கப்படுகின்றது. அதே மாதிரி இந்த ஒவ்வொரு உயிர்வாழினுடைய பிசிக்கல் ஸ்ட்ரக்சரும் வந்து பஞ்சமகாபூதங்களால் ஆனது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஆகாயம் போன்றவை மாத்ரா புலன்களால் உணரப்படும் பொருட்கள். சோ நம்ம புலன்களால் கண்ணால நாம் என்ன செய்ய முடியும்? பார்த்தல் என்னும் அந்த செயலை செய்கின்றோம். நம்ம கண் முன்னாடி என்னென்ன காட்சி இருக்கோ அதெல்லாம் நம்மளால காண முடிகின்றது. காணுதல் என்னும் அந்த செயலை கொண்டதுதான் வந்து நாம உணரக்கூடியது, ஃபீல் பண்றது இல்லையா? சோ அதாவது பரமாத்மாவுடைய நிலை விஞ்ஞான மையத்தை நாம் எவ்வாறு உணர்கின்றோம்? அதாவது திங்கிங், அதாவது நம்ம வந்து மனசால நினைத்தல் இல்லையா? நினைக்கின்றோம், அதுக்கு அடுத்து ஃபீல் பண்றோம், அதன் மேல வந்து ஆசையும் கொள்கின்றோம். இந்த 3 செயல்களும் வந்து இந்த அதாவது மனதனுடைய செயல்பாடுகள். அதை கொண்டுதான் நாம் எல்லாவற்றையுமே வந்து இங்க வந்து நாம புரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றோம். சோ அது மாதிரி உணரப்படும் பொருட்கள் என்பது இந்த இதுதான். சோ இந்திரியா புலன்கள், அதாவது பஞ்சரே, அதாவது ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், அதாவது ஒர்க்கிங் சென்சஸ் அண்ட் அதாவது நாலேஜ் சென்சஸ் இல்லையா? அந்த கண்ணு, காது, நாசி, வாய், இது எல்லாமே வந்து தொடும் புலன், ஸ்கின், இது எல்லாமே வந்து ஞானேந்திரியங்கள். அதே மாதிரி ஒர்க்கிங் சென்சஸும் நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஸோ அதாவது ஒர்க்கிங் சென்சஸ் வந்து எப்ப இருந்தாலும் வேலை செய்யும். எப்படி வந்து நம்ம வந்து வயிறு வந்து பசிச்ச பிறகு நம்ம உணவு சாப்பிடுகிறோம், உண்ணுதல் இல்லையா? அதே மாதிரி வந்து எக்ஸ்கிரிட்டரி ஆர்கன்ஸ், கழிவுகளை வந்து வெளியேற்றம் செய்யறது, அப்புறம் வந்து பிறப்பு உறுப்புகள், இந்த மாதிரி வந்து அதது செயல்கள் வந்து அதெல்லாமே செய்யக்கூடிய செயல்பாடுகள். இதுக்கெல்லாமே வந்து நம்ம வந்து இன்டெலிஜென்ஸை உபயோகப்படுத்துவோம். ஆனா எக்ஸ்கிரிட்டரிக்கோ இல்ல வந்து இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தானாக செய்ய வேண்டியது, அதுக்கு வந்து நம்ம வந்து நாலேஜ் அப்ளை பண்ண வேண்டியது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஒர்க்கிங் சென்சஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த நாலேஜ் சென்சஸ் சொல்றேன், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், ஸோ புலன்கள். அடுத்து தியாம், மனதின். ஸோ ஹையஸ்ட் திங் எதுனா மனசுதான். நமக்கு மெயினா வந்து மனசு கரெக்டா இருந்தாலே புத்தி அதுக்கேற்றவாறு செயல்படும். மனசுல வந்து நம்ம வந்து வேறுபாடு அமைத்து கொண்டால் அதற்கேற்றவாறு தான் அறிவு நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம். அதுக்கேற்றவாறு தான் புலன்களும் வந்து செயல்பட ஆரம்பிக்கும். ஜென்ம படைப்பு, சர்க்கம், அதாவது முதன்மை தோற்றம், காரணோதயா விஷ்ணு அவர் வந்து படைக்கக்கூடியதுதான் சர்க்கம். உதாஹிருதக படைப்பு என்று அழைக்கப்படுகின்றது. பிரம்மண முதல் புருஷரான பிரம்மாவின். சோ அதாவது ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயுமே வந்து 2ஆம் அதாவது புருஷ அவதாரமாக இருக்கக்கூடிய கர்ப்போதயா விஷ்ணு வந்து ஒவ்வொரு அண்டத்திற்குள் உட்போகுகின்றார். அங்கிருக்கக்கூடிய கர்ப்போதகம் என்னும் கடலில் படுத்துக்கொண்டு அவர் வந்து அவருடைய நாபினுண்டு, அதாவது வரக்கூடிய அந்த கமலத்திலிருந்து 2ஆம் அதாவது ஃபர்ஸ்ட் படைப்பா இருக்கு, ஃபர்ஸ்ட் ஜீவாத்மாவான பிரம்மாவை வந்து படைக்கின்றார் ஆக்சுவலி பிராமண. சோ குண வைஷாம்யாத், அதாவது இயற்கையின் முக்குணர் சேர்க்கையால் இந்த சிருஷ்டி, இந்த அண்டங்கள் எல்லாமே வந்து பௌதீக அண்டங்கள் எல்லாமே 3 குணங்களால் வந்து ஆனது. சோ விசர்க்க மறு சிருஷ்டி, சோ அது எல்லாமே இந்த குணாதிசயத்துக்கு ஏற்றவா இருக்கும், காம்பினேஷன், அவ்வளவுதான். சோ கலவையோட தான் இங்க நம்ம வந்து பிறக்கின்றோம் இல்லையா? பௌருஷக பலன் அளிக்கும் செயல்கள், அதாவது ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், இதாக ஸ்ருதக என்று அழைக்கப்படுகின்றது. சோ ஒரு உயிர்வாழி இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஜனிக்க வேண்டும் என்றால் அவனுக்கு முக்குணங்களுடைய கலவையும் உண்டு. அதே மாதிரி இந்த ஸ்தூல உடலுக்கு தேவையான நம்ம 24 பண்புகளை பற்றி நாம 13வது அத்தியாயத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள், இது எல்லாமே 15. அடுத்து மனசு, புத்தி, அகங்காரம், இது வந்து 18 இல்லையா? அதுக்கு அடுத்து வந்து நம்ம வந்து பஞ்சமகாபூதங்கள், அது வந்து பஞ்சமகாபூதங்கள் 18ஓட ஒரு 5 சேர்ந்தா வந்து 23, அதோட மனசு. இந்த மனசு வந்து ஸ்ட்ராங். இந்த 24மே வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதிக இயல்பை கொண்டது. இது 24மே பௌதிக பொருட்கள் தான். இந்த இடத்திலிருந்தே ஜனிக்கின்றது, இந்த இடத்திலே வாழ்கின்றது, இந்த இடத்திலேயே இது மடிவும் செய்கின்றது. ஆனால் இதுல வந்து இந்த சூக்ஷ்மமா இருக்கக்கூடிய மனசு மற்றும் அதாவது இந்த இன்டெலிஜென்ஸ் இல்லையா? இது மட்டும் என்ன ஆகும்னாக்கா இந்த ஆத்மாவோட ஒட்டிண்டுதான் இருக்கும் எப்பொழுதுமே. சூக்ஷ்மம் அது நம்ம கண்ணுக்கு புலப்படாத ஒன்று, ஆத்மாவோட இணைந்திருக்கக்கூடிய ஒன்று.
அது நம்ம முக்தி அடையிற வரைக்குமே அது நம்மளோட ஒட்டிண்டு இருக்கும். எப்பொழுது நாம முக்தி அடையக்கூடிய நிலையை அடைகின்றோமோ அப்போ அது இந்த ஸ்தூல உடலோடையே வந்து மர்ஜ் ஆகிறது. அப்ப வெறுமனே ஆத்மா மட்டும்தான் வந்து பகவானிடத்தில் போய் சேரும். சோ அந்த மாதிரி இந்த இந்த ஸ்தூலமும் சரி சூக்ஷ்மமும் சரி இரண்டுமே வந்து பௌதீகத்தோடு சம்பந்தப்பட்டது. அந்த பௌதீகத்தோட வந்து இணையக்கூடியது எது? அந்த ஜீவாத்மாவும் மற்றும் பரமாத்மாவும். மொத்தமும் 26 பண்புகள் கொண்டதுதான் ஒவ்வொரு உயிர் வாழியுமே இந்த பிரபஞ்சத்தில் அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ ஆரம்ப படைப்பின் 16 பொருட்கள் இல்லையா? பஞ்சமகாபூதங்கள், ஞானேந்திரியங்கள் மற்றும் கர்மேந்திரியங்கள் இது எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நெருப்பு, நீர், நிலம், காற்று, இது ஆகாயம். இதை பத்தி நான் ஆல்ரெடி உங்களுக்கு இந்த ஸ்தூல உடல்ல எப்படி இருக்கு அப்படிங்கறத வந்து எவ்ரி பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் ஹேஸ் திஸ் பஞ்சமகாபூதங்கள். அந்த பஞ்சமகாபூதங்கள் இணையாமல் அது அந்த ஸ்ட்ரக்சர் வரவே வராது. ஓசை உருவம் இல்லையா? அதாவது சப்தம், வானில் எழக்கூடிய சப்தம், அந்த ரூபம். சுவை, நம்ம உண்ணக்கூடிய உணவில் ஏற்படக்கூடிய அந்த டேஸ்ட். வாசனை, அதாவது நுகர்தல் இல்லையா? இது வந்து புலன்களின் செயல்கள். இது ஆக்சுவலி உண்ணுதல், உறங்குதல், சுவைத்தல். ஸ்பரிசம், அதாவது டச், வார்மத், கண்களால் பார்க்கறது வந்து வார்மத், அதாவது நம்ம பார்த்து கண்களால் பார்க்கறது. காது, மூக்கு, நாக்கு, தோல் மற்றும் இது ஞானேந்திரியங்கள் ஆகிய இவை எல்லாமே சர்க்கம் என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது இந்த பொருட்கள் வைத்துதான் வந்து இந்த இதெல்லாமே படைக்கப்படுகின்றது. முதலாம் படைப்பு வந்து இதனால் ஆனது என்பதை வந்து இந்த இடத்துல வந்து விவரிக்கப்பட்டிருக்கின்றது. சோ இங்க நம்ம பகவான் வந்து ஃபர்ஸ்ட் புருஷ அவதாரத்துல நமக்கு என்ன பண்ணாரு? அண்டங்கள் படைத்தார். அதற்கு என்ன தேவை? அண்டங்கள் படைப்பதற்கு வெறுமனே பஞ்சமகாபூதங்கள் தேவை. அது மட்டுமே அவர் உபயோகம். அதுக்குள்ள வந்து இன்னொரு படைப்பு எப்படின்னாக்கா இந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் வைத்து படைக்கப்படுகின்றது. சோ இது எல்லாமே ரா மெட்டீரியல் இல்லையா? மூலப்பொருட்கள். சோ சர்க்கத்திலையும் விசர்க்கத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா த பேஸ் ரா மெட்டீரியல் எதுனாக்கா பஞ்சமகாபூதங்களும் மற்றும் இந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் மற்றும் புலன்களின் செயல்கள். அதுக்கப்புறம் இந்த ஒவ்வொரு அண்டத்திற்கும் இருக்கக்கூடிய இந்த பௌதீக அண்டத்திற்கு இருக்கக்கூடிய குவாலிட்டியா இருக்கக்கூடிய முக்குணங்கள், அதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். சோ மனம் மற்றும் அதாவது மனம் ஆகிய சர்க்கம் என்று இங்க மனம் கூட வந்து சர்க்கத்தோட தான் வந்து சொல்லப்படும். முதன்மை படைப்பிலே வந்து கிளாசிபிகேஷன்ல அந்த இதுக்கு கேட்டகரிக்கு அவங்க கிளாசிஃபை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஜட இயற்கையின் முக்குணங்களின் சேர்க்கையால் பின்தொடர்ந்து நிகழ்வதுதான் விசர்க்கம். ஸோ அப்படின்னா 3 குணங்கள் வந்து இட் இஸ் கம்மிங் அண்டர் த செகண்டரி கிரியேஷன்ல தான், பிரம்மருடைய படைப்புல தான் அது வருகின்றது. முதன்மை படைப்பா இருக்கக்கூடிய பகவானுடைய படைப்புல இதெல்லாம் ஆல்ரெடி படைக்கப்பட்டு விடுகின்றது. சோ நீங்க கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது இந்த இடத்துல. சர்க்கம் என்பது பகவான் படைக்கக்கூடிய அநேக அண்டங்கள். அடுத்து வந்து விசர்க்கம் என்பது பிரம்மதேவர் படைக்கக்கூடிய இந்த உயிர் வாழிகள். இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆனா ரா மெட்டீரியல்ஸ் வந்து எந்த இதுல இடத்துல வந்து உபயோகப்படுத்துறாங்கன்றத பார்க்கணும் நம்ம. சோ அதாவது பஞ்சமகாபூதங்கள் மற்றும் அதாவது மனசு மற்றும் அந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் இது எல்லாமே வந்து முதலாம் படைப்பிலே வந்து படைக்கப்பட்டு விடுகின்றது. சோ 2ஆம் படைப்புல இருக்கிறது மீதம் இருக்கக்கூடிய படைப்பு, அதாவது 24 பண்புகள்ல இது போக மீதி இருக்கிறது எல்லாமே வந்து 2ஆம் படைப்புல வருகின்றது. இந்த கிளாசிபிகேஷன் நீட்டா ஞாபகம் வச்சுக்கணும், நீங்க கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. ஓகே. ஆனால் ஜட இயற்கையின் முக்குணங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்தோட அது செகண்டரி படைப்புல அது வருது. சோ 10 பகுதிகளாக உள்ள ஸ்ரீமத் பாகவதத்தின் விஷயங்களை விவரிப்பதற்காக 7 தொடர்ச்சியான பதங்கள் உள்ளன. இவற்றில் முதலாக இருப்பது பௌதீக புத்தி மற்றும் மனம் இல்லையா? சோ நமக்கு இன்டெலிஜென்ஸும் மற்றும் த மைண்ட், அதாவது மனசு, இது ரெண்டுமே வந்து பௌதீக பண்புகள். சோ ஆகியவற்றால் தொகுக்கப்பட்ட பௌதீக அகங்காரத்தையும், அதாவது ஃபால்ஸ் ஈகோ, நிலம், நீர் போன்ற அதாவது பஞ்சமகாபூதங்கள் போன்ற 16 ஆரம்ப தோற்றங்கள், அதாவது பஞ்சமகாபூதங்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இது எல்லாமே வந்து 15 இல்லையா? சோ அது எல்லாமே வந்து 16, அதாவது இந்த பௌதீக அதோட வந்து அவர் ஃபால்ஸ் ஈகோவும் சேர்த்திருக்காங்க. ஃபால்ஸ் ஈகோ, கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள் மற்றும் புலன்களின் செயல்கள். இது இந்த 6மே வந்து இந்த 15ஓட அந்த ஃபால்ஸ் ஈகோவும் சேர்த்தோம்னாக்கா நமக்கு 16. அதையும் அதோட சேர்த்து வேற என்ன இருக்கு? மனசு மற்றும் புத்தி.
அப்ப டோட்டலா இங்க வந்து 18 நம்ம இங்க பார்க்கின்றோம் இல்லையா? கிளாசிபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா 7 என்றக்கூடிய பதங்கள் எதற்கு 7 சொல்லியிருக்காங்கனாக்கா இங்க வந்து பௌதிக புத்தி மற்றும் மனசு வந்து 2 பண்பா எடுத்திருக்காங்க. மிச்சம் எல்லாத்தையுமே வந்து ஒரு கேட்டகரியா நம்ம வந்து எடுத்துக்கும் போது நம்ம வந்து பஞ்சமகாபூதங்களை வந்து 5ஆக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான். அந்த 7 என்பது அதற்கு தான் அது கணக்கு. ஸோ நீங்க ஜென்ரலா இந்த 16ஐயும் நீங்க வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ எவ்ரிதிங் இஸ் கம்மிங் அண்டர் ஒன் கேட்டகரி. அதனால நிலம், நீர் போன்ற வகைகளை கொண்டு 16 ஆரம்ப தோற்றங்களை பற்றியவை ஆகும். மேற்குறிப்பிட்ட 16 சக்திகளும் முதல் புருஷராகிய மகாவிஷ்ணுவின் சக்திகள். அதாவது மகாவிஷ்ணுடைய ஃபர்ஸ்ட் புருஷ அவதாரம் எது? கார்ணோதயா விஷ்ணு இல்லையா? இச்சக்திகளுடைய பிரதிபலன்களின் ஒரு விளைவாக தோன்றுகின்றது. அவருடைய விஷ்ணுவின் சக்திகள் என்பதையும் இச்சக்திகளுடைய பிரதி பலன்களின் ஒரு விளைவாக, அதாவது இந்த இங்கு எடுத்துரைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சக்திகள் பஞ்சமகாபூதங்கள், அதே மாதிரி கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், அகங்காரம் மற்றும் புத்தி மற்றும் மனசு, இதனுடைய அதாவது விளைவுகள், அதாவது பலன்களின் விளைவுகள், இதனுடைய செயல்களால் ஏற்படக்கூடிய பலன்கள் இல்லையா? நாம கூட இந்த புலன்களை உபயோகப்படுத்தி செயல்படுகின்றோம். அந்த செயல்களுடைய பலன்கள், அதனுடைய விளைவுகள். சோ அந்த விளைவுகளை பற்றி அடுத்து வரும் சிருஷ்டி என்பதையும், அதாவது செகண்ட் சிருஷ்டி, மகாவிஷ்ணு கோவிந்தனின் அவதாரம் ஆவார் என்பதும் பிரம்மா பிற்காலத்தில் தன் புத்தகமான பிரம்ம சம்ஹிதையில் வந்து இவ்வாறு எடுத்துரைக்கப்பட்டு யா கார்ணார்வ ஜலே பஜதி சம்யோக நித்ராம் ஆனந்த ஜகதண்ட ஷரோம கூபக ஆதார சக்தி அவலம்ப பராம் மூர்த்திம் கோவிந்தம் ஆதி புருஷம் தம் அகம் பஜாமி. கோவிந்தன், அதாவது கோவிந்தன் மற்றும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் முதல் புருஷ அவதாரமான மகாவிஷ்ணு யோக நித்திரையில் இருக்கின்றார் இல்லையா? யோக நித்திரையில் இருக்க அந்த காரணா கடலில் படுத்துக்கொண்டு யோக நித்திரையில் இருக்கின்றார். அவர் அப்பொழுது உத்தமமான அவரது உடலின் ஒவ்வொரு மயிர் துவாரத்திலும் இல்லையா, நமக்கு கூட உடல், அதுதான் நாளங்கள் என்று சொல்லுவாங்க. இந்த உடல் மேல் இருக்கக்கூடிய இந்த ரோமம் வளரக்கூடிய அந்த இடத்துல நாளம் தான். அதான் நமக்கு ஸ்வெட் கிளான்ஸா, நம்ம வந்து வேர்வை கூட அதன் மூலியமா தான் நமக்கு வெளியே வர்றது இல்லையா? அது அந்த நாளங்களின் வழியாக வந்து ஏற்படக்கூடிய துவாரத்தில் எண்ணிலடங்காக அந்த இதுல இருந்து வந்து பாத்தீங்கன்னாக்க பிரபஞ்சங்கள் சக்தி வடிவில் வைக்கப்படுகின்றன. அது அவருடைய ஆற்றலின் ரூபத்தில் வந்து படைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை இந்த இதுல இருந்து நமக்கு தெரிய வருகின்றது. சோ கோவிந்தன் ஸ்ருதேன என்னும் முந்தைய பதத்துல வந்து ஸ்ருதேன அப்படிங்கிற ஒரு ஸ்ருதேனார்த்தேன சாஞ்சசா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது இல்லையா? ஸ்ருதேன அப்படின்னா வேத ஆதாரங்களால் அப்படிங்கிறது அர்த்தம். என்னும் அந்த முந்தைய பதத்தில் சொல்ல வேதாந்தத்தில் குறிப்பிட்டிருப்பதை போல பரமபுருஷர் பகவானிடமிருந்து அவரது பிரத்யேகமான சக்திகளை கொண்ட தோன்ற செய்வதன் மூலியமாக, அப்படின்னா பகவான் அவருடைய அந்த உடலில் இருந்து ஏற்படக்கூடிய அந்த பிரத்யேகமான சக்தி இல்லையா, அதன் மூலியமாக அநேக அண்டங்களை வந்து படைக்கின்றார். படைப்பு சாத்தியமாக்கப்படுகின்றது. ஸோ ஒரு வெளிப்பாடு வந்தா அதனுடைய அவுட்கம் கண்டிப்பா. ஃபார் எக்ஸாம்பிள், நாம வந்து ஒரு செயல், ஒரு குக்கர்ல வந்து நம்ம வந்து அரிசி வச்சு தண்ணி வைக்கணும், நம்ம வந்து அது வந்து நம்ம வந்து எரிபொருள் வச்சு நம்ம வந்து குக்கரை வந்து தீ மூட்டி நம்ம வந்து செயல்படுத்துகின்றோம் இல்லையா? உள்ளுக்குள்ள அந்த அக்னியினுடைய இதனால வந்து கொதித்து அது வந்து அவுட்கம் வந்து அரிசியா, அதாவது சாதமாக மாறுகின்றது. இவ்வாறாக எவ்வாறு ஒரு சக்தியிலிருந்து இன்னொன்னு நமக்கு வந்து இன்னொரு ரூபத்தை நாம வந்து காண்கின்றோமோ அதே மாதிரிதான். சோ இங்க பகவான் அவருடைய சக்திகள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அநேக அண்டங்கள் எல்லாம் வந்து வெளிப்படுத்தப்படுகின்றன. அது எல்லாமே சக்தியினுடைய ரூபம். ஜீவராசிகளுக்குரிய சரியான சூழ்நிலை பகவான். அத்தாஜி அன்மியூட் பண்ணாதீங்க. சோ தோற்றம் மூலம் படைப்பு வந்து எவ்வாறு படைப்பு சாத்தியமாக்கப்படுகின்றது என்பதை இந்த இடத்துல நமக்கு வந்து சொல்லப்படுகின்றது. அவருடைய நாளங்களிலிருந்து, அவருடைய சுவாசமும் மற்றும் அவருடைய உடல் நாளங்களிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா வரக்கூடிய அந்த ஆற்றல், அந்த வெளிப்படுத்தப்படக்கூடிய அந்த ஆற்றல் தான் வந்து அநேக அண்டங்கள் வந்து படைக்கப்படுகின்றன. சாத்தியமாகின்றது என்பதை வந்து இந்த பதத்திலிருந்து நாம புரிந்து கொள்கின்றோம். இத்தகையதோர் வேத குறிப்பு இல்லாமல் படைப்பு ஜட இயற்கையின் ஒரு உற்பத்தி போல் காட்சியளிக்கின்றது. சோ நம்ம இந்த ரெஃபரன்ஸை பத்தி நம்ம படிக்கலன்னாக்கா நமக்கு வந்து ஏதோ வந்து படைக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு இருக்கு, அவ்வளவுதான்.
எவ்வாறு படைக்கப்பட்டது என்பது பற்றிய ஞானம் நமக்கு தெரியாது. சோ இந்த மூலப்பொருட்கள் எல்லாம் கலந்துதான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து சக்தியின் ரூபத்துல தான் இதனுடைய இதெல்லாமே வந்து வெளிப்படுத்தப்படுகின்றது என்பதை நாம் இங்கே பார்க்கின்றோம். சோ ஜட இயற்கையின் உற்பத்தி ஒரு உற்பத்தி போல் காட்சியளிக்கின்றது. சோ ஏதாவது ஒரு ப்ரொடக்ஷன் மாதிரி நம்ம பாக்குறோம். ஆனா இதெல்லாமே எப்படி காம்பினேஷன் என்பது நம்ம இந்த பதத்தினுடைய விளக்க உரையிலிருந்து நாம புரிந்து கொள்கின்றோம். பரமபுருஷ பகவானே எல்லா சக்திகளுக்கும் இல்லையா, அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததா சக்தி இல்லையா, இந்த 3 சக்திகளுக்குமே அவர்தான் மூலம் என்பது வேத முடிவாகும். He is the source of all the energies இல்லையா, எல்லா ஆற்றல்களுக்கும் வந்து அதாவது பிறப்பிடம், அதாவது எங்கிருந்து வெளிப்படுகின்றது என்றால் எல்லாம் வல்ல இறைவனிடமிருந்து. இங்கு முன்பே விளக்கப்பட்டதை போல இயங்க முடியாத ஜட இயற்கையில் இருந்துதான் சிருஷ்டி படைக்கப்படுகின்றது என்பது தவறான ஒரு முடிவாகும் இல்லையா. சோ இங்க எல்லாமே வந்து இங்க எவ்ரிதிங் இஸ் லைக் a ஸ்ட்ரக்சர், அந்த மாதிரி பிசிக்கல் ஸ்ட்ரக்சர் மட்டும் தான் நம்ம பாக்குறோம். ஆனா இதுல இருந்துதான் வந்து படைக்கப்படுகின்றது என்பது தவறான முடிவாகும். ஆனா அதுக்குள்ள அந்த சக்தி மயமாக இருக்கக்கூடிய பகவானுடைய ஆற்றலால் தான் அனைத்தும் படைக்கப்படுகின்றது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ எந்த விதமான ஆற்றல் என்றால் அதாவது அந்தரங்க சக்தி, பகிரங்க சக்தி, ததா சக்தி. அந்தரங்க சக்தியால் அந்த அதாவது ஆன்மீக உலகங்கள் எல்லாம் படைக்கப்படுகின்றன. பகிரங்க சக்தி வந்து இந்த பௌதிக உலகம் படைக்கப்படுகின்றன. ஜீவராசிகள் எல்லாமே இந்த அந்தரங்க சக்தியினுடைய அதாவது பகிரங்க சக்தியால் இந்த உடல் என்பது அமைக்கப்படுகின்றது. அதே மாதிரி வந்து அந்தரங்க சக்தியால் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் அதாவது ஆத்மாவை வந்து இந்த உடலோட வந்து இணைக்கின்றோம். சோ பகவானுடைய 3 ஆற்றல்களினால் தான் இந்த படைப்பு வந்து ஆக்டிவா வந்து நடந்துட்டு இருக்கு. அதர்வைஸ் இங்க எதுவுமே கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ சிருஷ்டி எவ்வாறு நடைபெறுகின்றது என்றால், எவ்வாறு வந்து உற்பத்தி செய்யப்படுகின்றது, எவ்வாறு சாத்தியமாக்கப்படுகின்றது என்றால் அவருடைய 3 விதமான ஆற்றல்களினால் சாத்தியமாக்கப்படுகின்றது. சோ இங்க இயங்க முடியாத ஜட இயற்கையிலிருந்து தான் சிருஷ்டி படைக்கும். அதாவது ஃப்ரம் மேட்டர் நத்திங் வில் கம் அப்படிங்கறது வந்து நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா. கெமிக்கல் பிசிக்கல் காம்பினேஷன்ல ஏதாவது வருமா? கண்டிப்பா வராது. ஆனா அதற்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் வந்து பகவானுடையது என்பதை நாம உணர வேண்டும். சோ உன்னதமான ஒளிதான் சிருஷ்டிக்கு காரணம் என்பது வேத முடிவாகும். அந்த ஒளி யார்? எல்லாம் வல்ல இறைவன். அந்த பிரகாசம் யார்? பகவான் தான். அவருடைய சொரூபம் தான் அந்த ஆற்றல் என்பதை, ஒளி ஆற்றல் எல்லாம் ஒன்றுதான். இங்க இந்த எனர்ஜி அப்படின்றது வந்து இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் பௌதிக இருள்தான் அதற்கு காரணம் என்பது வேதத்திற்கு எதிரான முடிவாகும் இல்லையா. இங்க படைப்பு எல்லாமே வந்து மேட்டர்ல இருந்துதான் எல்லாம் வருதுன்ட்டு நாம நினைக்கிறோம் இல்லையா, அது வந்து தவறாகும். வேதத்திற்கு எதிரான முடிவாகும். பரமபுருஷரின் அந்தரங்க சக்தி அவருடன் முற்றிலும் ஒன்றானதாகும். அவர் வேறு, அந்தரங்க சக்தி வேறு கிடையாது அப்படிங்கிறது வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். அந்தரங்க சக்தியின் தொடர்பில் தக்கவாறு இயங்கும் அந்தரங்க சக்தியின் பின்ன பகுதிகள் நடுத்தர சக்தி மற்றும் ஜீவராசிகள் என்று அழைக்கப்படுகின்றது இல்லையா. சோ பரமபுருஷரின் அந்தரங்க சக்தி அவரிலும் முற்றிலும் ஒன்றானதாகும். அந்தரங்க சக்தியின் தொடர்பால் தான் பகிரங்க சக்தி உயிர் பூட்டப்படுகின்றன. ஹவ் ஆக்சுவலி அது ஆக்டிவ் ஃபேஸ்க்கு வருது, இயக்கத்திற்கு வருகின்றது. இந்த ஜடமெல்லாம் இயங்குகின்றது. எதனால் இயங்குகின்றது என்றால் பகவானுடைய அந்த அந்தரங்க சக்தியினுடைய அதாவது ஆற்றலினால் தான் இது இயங்கிக் கொண்டிருக்கின்றது. சோ இந்த உடல் கூட வந்து பகிரங்க சக்தியால் ஆனது இல்லையா. ஆனா இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மா எதனால வந்தது? அதாவது பகவானிலிருந்து தோன்றி பின்ன பகுதி, அது வந்து அந்தரங்க சக்தி. அது எப்பொழுது இந்த உடலில் வந்து தங்குகின்றதோ, ஒரு தாயின் கருவில் வந்து ஜனிக்கின்றதோ, அப்பொழுது அது வந்து ஆக்டிவ் ஃபேஸ்க்கு வருது இல்லையா. அதே இறுதி வரை இந்த உடலை விட்டு செல்ற வரைக்குமே அது ஆக்டிவா இருந்துட்டே, ஒரு க்ஷணம் கூட ஓய்வே கிடையாது அந்த ஆக்டிவ்னஸ் இல்லையா. அதே மாதிரி வந்து நம்ம இந்த உடலை விட்டு பிரியும் பொழுது ஆத்மாவும் பிரிந்து விடுகின்றது இல்லையா இந்த உடலை விட்டு. அப்பொழுதுதான் அது வந்து இந்த ஜடம் வந்து ஜடமாக நமக்கு வந்து அதாவது பிணம் என்று நம்ம சொல்லி விடுகின்றோம். அப்போ யாருக்குமே ஐடென்டிபிகேஷனே கிடையாது. சோ யார் இறந்தாலும் பிணம் தான். அங்க வந்து அப்ப இவங்க அவங்கன்ற பேரே சொல்ல மாட்டோம். உயிர் இருக்கிற வரைக்கும் தான் கிருஷ்ணா இவரு, பத்மா மாதாஜி இவங்க, ஜெயலட்சுமி மாதாஜி இவங்க, தரணேஸ்வரி மாதாஜி, ராதிகா மாதாஜின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. உயிர் பிரிந்த பிறகு எல்லாருடைய உடலுமே வந்து பிணம்தான்.
சோ அந்த அந்தரங்க சக்தியால் தான் அந்த உயிர் எண்ணக்கூடிய அந்த அந்தரங்க சக்தி பகவானுடைய அந்த பண்பு இல்லையா? அவர் அது ஒண்ணுதான் இந்த உடலை வந்து இயக்கி கொண்டிருக்கின்றது அப்படிங்கறது வந்து இந்த இடத்துல இருந்து நாம புரிந்து கொள்கின்றோம். பகிரங்க சக்தியின் தொடர்பில் தக்கவாறு இயங்கும் அந்தரங்க சக்தி, அதாவது ஒரு வாட் இஸ் த லெவல் இல்லையா, அது தக்கவாறு இயங்கிக் கொண்டு பின்ன பகுதிகள் இல்லையா, நாம் எல்லாருமே வந்து பகவானிடமிருந்து தோன்றிய பின்ன பகுதிகள், அதுதான் நடுத்தர சக்தி. நாம் எல்லாருமே நடுத்தர சக்தியை சார்ந்தவர்கள் தான். ஏனென்றால் நம்ம நன்னிலை அடைந்தால் கோலோகம் வைகுண்டம் செல்கின்றோம். அதே மாதிரி நன்னிலை அடையவில்லை என்றால் இந்த கீழ் உலகத்திற்கும் இன்னும் கீழே இருக்கக்கூடிய உலகத்திற்கும் வந்து அதாவது நரகலோகங்களுக்கு கூட நம்ம வந்து தள்ளப்பட்டு விடுகின்றோம். நாம 2 நிலைக்கும் நம்மளால போக முடியும். அதனால்தான் ததாசக்தி என்று நமக்கு உண்டு. ஸோ திஸ் ஜீவராசிகள் ஹியூமன் லைஃப் எல்லாமே வந்து ததாசக்தியின் கீழே வந்து எடுத்துட்டு வரப்படுகின்றது. இவ்வாறாக மூல படைப்பானது, அதாவது த ஃபர்ஸ்ட் கிரியேஷன் பரமபுருஷ பகவானிடமிருந்து அல்லது பரபிரம்மனிடமிருந்து வருவதாகும். அதாவது அவருடைய நாளங்கள் மற்றும் சுவாசத்திலிருந்து வரக்கூடிய அந்த ஆற்றலால் வந்து படைக்கப்படுகின்றது. மகாவிஷ்ணுனுடைய ஆற்றலால் படைக்கப்படுகின்றது. பிரம்மாவின் சிருஷ்டி மூலப்பொருட்களை கொண்டு செய்யப்படும் இரண்டாந்தரமான சிருஷ்டியாகும் இல்லையா? செகண்டரி கிரியேஷன்ஸ் வந்து யாரால படைக்கப்படுகின்றது? பிரம்மாவனால். சோ இந்த 24 பண்புகளால் வந்து அது படைக்கப்படுகின்றது. இவ்வாறாக பிரபஞ்ச இயக்கம் வந்து துவங்குகின்றது. த ஆக்டிவேஷன் ஆஃப் த யூனிவர்ஸ் வந்து இவ்வாறுதான் அமைகின்றது என்பதை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம். ஏன்னா இங்க உங்களுக்கு புரிஞ்சாதான் நெக்ஸ்ட் வரக்கூடியதெல்லாம் உங்களுக்கு புரிய வரும். உங்களுக்கு எந்த டவுட்டுமே தேவையில்லை. இதுல வந்து நீங்க வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பகவானுடைய ஆற்றல்கள் என்ன அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? சோ அவருடைய அவருடைய அவதாரங்கள் இல்லையா, விரிவங்கங்கள், அவதாரங்கள் கிடையாது, விரிவங்கங்கள். ஃபர்ஸ்ட் மகாவிஷ்ணுனுடைய ஃபர்ஸ்ட் விரிவங்கம் வந்து கார்ணோதயா விஷ்ணு, 2வது வந்து கர்ப்போதயா விஷ்ணு, 3வது வந்து ஷீரோதயா விஷ்ணு. ஸோ இந்த 3 நிலைகள் இது உங்களுக்கு ஜென்ரலா உங்களுக்கு ஆல்ரெடி இது தெரியும். இதற்கு நமக்கு ரா மெட்டீரியல்ஸ் எந்த இடத்துல இருந்து மெயினா உபயோகப்படுத்துகிறார்? ஸோ முதன்மை சிருஷ்டில என்னென்ன ரா மெட்டீரியல் உபயோகப்படுத்துகிறாங்க, 2ஆம் சிருஷ்டில என்னென்ன ரா மெட்டீரியல், 2ஆம் சிருஷ்டில 24 பண்புகளையும் உபயோகப்படுத்துறாங்க இல்லையா? இங்கேயும் பஞ்சமகாபூதங்கள் உண்டு, இங்கேயும் வந்து ஞானேந்திரியங்கள் உண்டு, கர்மேந்திரியங்கள் உண்டு, புலன்களின் செயல்கள் உண்டு, மனசு உண்டு, அகங்காரம் உண்டு, புத்தி உண்டு. இத்தனையுமே வந்து இங்க உபயோகப்படுத்துறாங்க. ஆனா அந்த முதன்மை சிருஷ்டில என்ன உபயோகப்படுத்துறாங்க? பஞ்சமகாபூதங்கள், அதுக்கடுத்து வந்து கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள் மற்றும் மனது. சோ இது எல்லாமே அந்த மெயின் கோரா வந்து அந்த இடத்துல உபயோகப்படுத்துறாங்க. சோ இத்தனையும் நம்ம வந்து பேஸா நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகே, சோ இந்த சர்க்கம் என்பது பேஸுக்கு மூல ஆதாரம் இதுதான். விசர்க்கத்துல வந்து இதோட கலந்து இன்னும் எக்ஸ்ட்ராவா 24 பண்புகள். ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? டவுட் இருந்தா அன்மியூட் பண்ணி கேட்டுருங்க. எனி டவுட்ஸ்? இங்க புரியலன்னா அப்புறம் பின்னாடி எதுவுமே புரியாது, கன்ஃபியூஸ் ஆயிடுவீங்க. எனி டவுட்? 2 things, 16 elements ஒரு தடவை சொல்லிடுங்க சேஃப் சைடுக்கு. ரெண்டாவது வந்து தட் தாமோதர் தட் canto 10 இப்ப அதுதான் பண்றோம். ஓகே, அந்த 16 elements வந்து சொல்லிட்டு you can proceed. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஒன் டவுட் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. கார்ணோய விஷ்ணு வந்து 16 இதுகளை படைக்கிறாரு. அதுக்கப்புறம் 24 பண்பு வந்து இன்னொரு அனதர் கர்ப்போதயா விஷ்ணு. அதுக்கு அடுத்த விஷ்ணு கர்ப்போதயா விஷ்ணு மூலியமா வரக்கூடிய பிரம்மர் வந்து உபயோகப்படுத்தி அவர்கிட்ட இருந்து இப்ப நம்ம போன அத்தியாயத்துல எல்லாம் நம்ம என்ன படிச்சோம்? நம்ம we have read அவருடைய ஹிருதயத்துல வந்து பிரம்மருடைய ஹிருதயத்துல இருந்து வேதங்கள் எல்லாம் வந்து படைக்கப்படக்கூடிய அந்த இது எல்லாமே எவ்வாறு அந்த வேத சாஸ்திரங்கள் எல்லாமே வந்து பகவான் வந்து பிரம்மருக்கு எடுத்துரைக்கின்றார் அப்படின்னு நம்ம படிச்சோம் இல்லையா? அதுல அந்த வேத சாஸ்திரங்கள் அடிப்படையில தான் இது எல்லாமே வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு நிமிஷம் இருக்கு. சோ பிரம்மர் மூலியமாக, அவருடைய மூலியமா தான் இது 2ஆம் படைப்பு என்பது நடக்கின்றது. ஓகே, மூணாவது விஷ்ணு யாரு மாதாஜி? ஷீரோதக்ஷி விஷ்ணு. ஒரு நிமிஷம்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே மேம்.
2.10.1 ஒண்டி ஒரு தடவை படிச்சுக்கோங்க. எந்த லாங்குவேஜ்ல வேணா, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா 10 என்டையர் ஸ்ரீமத் பாகவதம் வந்து இந்த ஒரு ஸ்லோகத்துல டிஸ்கஸ் பண்ண இம்பார்ட்டன்ட் அந்த 10 இதுவும் இந்த ஒரே ஒரு ஸ்லோகத்துல இருக்கு. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா பிரபு, நம்ம அந்த டாக்குமெண்ட் பரமாத்மா டாக்குமெண்ட் உங்ககிட்ட இருக்குங்களா? சோ தட் அது ஒரு வாட்டி எல்லாருக்கும் ரீஃப்ரெஷ் பண்ண மாதிரி இருக்கு மாதாஜி. கொஞ்சம் ஷேர் பண்றீங்களா அப்படியே ஓகே ஸ்கிரீன்ல? மாதாஜி. எஸ் மேம் அது எண்ட்ல பண்ணனும்னாலும் ஓகே மேம். யூ ஸ்டார்ட் ஆஃப் தாமோதர். ஓகே ஓகே, ஐ வில் ஸ்டார்ட் வித் தாமோதர் சொல்லிடுறேன். உங்களுக்கு அந்த பண்புகளையும் நான் வந்து நீட்டா உங்களுக்கு சொல்லிட்டேன்னா இந்த ஸ்லோகம் நீங்க கரெக்டா புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆயிடும். ஓகே, ஸோ மதர் யசோதா பைண்ட்ஸ் லார்ட் கிருஷ்ணா, தாமோதர் லீலை நேத்து நம்ம படிச்சோம் இல்லையா? ஸோ அதனுடைய பேக்ரவுண்ட் இந்த கிருஷ்ணா சாரி இது பாகவதத்துல வந்து எவ்வாறு சொல்லப்பட்டிருக்கின்றது, 10வது கேண்டோல இருந்து 9வது சாப்டருடைய அந்த முன்னுரையில வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ தாமோதர் லீலை எப்படி நிகழ்ந்தது என்பதை பற்றி பாகவதத்துல இருந்து நாம் இங்க பார்க்கின்றோம் பிரபுபாதருடைய எழுத்துக்கள்ல. While mother Yashoda was allowing Krishna to drink her breast milk, she was forced to stop because she saw the milk pan bowling over on the oven. I think இந்த ஸ்டோரி தான் நான் முன்னாடி கூட ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன். குழந்தை கிருஷ்ணர் வந்து தாயிடம் வந்து பால் அருந்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த பக்கம் வந்து அதாவது பால் எல்லாமே காய்ச்சிட்டு இருந்தாங்க, யாரு? யசோதை தாயார். ஸோ அது வந்து பொங்கி கீழே வரதுன்றதுனால கிருஷ்ணரை இறக்கி வச்சுட்டு போய் அந்த பாலை வந்து கவனிக்கணுன்றதுக்காக எழுந்து செல்லணும்ட்டு யசோத தாயார் எழுந்துக்கிறாங்க. அப்ப கிருஷ்ணருக்கு என்னன்னா, நம்மளை விட அம்மா வந்து அந்த பாலு தான் மெயினா போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு அந்த கோவம் என்பது இருக்கின்றது. Maid servants being engaged in other business, she stopped allowing Krishna to drink from her breast and immediately attended the overflowing milk. இல்லையா? பணிப்பெண்கள் எல்லாம் வேற செயல்ல ஈடுபட்டு இருந்ததுனால இவங்களே நேரடியா அதை போயிட்டு செய்யணும்ன்றதுக்காக எழுந்து செல்லும் பொழுது குழந்தைக்கு தாய் கண்ணனுக்கு வந்து பால் கொடுத்துட்டு இருந்ததை வந்து நிறுத்திட்டு அதை எழுந்து போயிட்டு அணைக்கணும்ட்டு செல்றாங்க. யாரு? நம்ம யசோத தாயார். கிருஷ்ணா பிகேம் வெரி ஆங்கிரி. அதனால நம்மளை விட ப்ரிஃபரன்ஸ் வந்து தாயார் பாலுக்கு கொடுத்துட்டாங்களே அப்படின்ற அந்த கோபம் அவருக்கு. பிகாஸ் ஆஃப் ஹிஸ் மதர்ஸ் பிஹேவியர் அண்ட் டிவைஸ்ட் அ மீன்ஸ் ஆஃப் பிரேக்கிங் த பார்ட்ஸ் ஆஃப் யோகட். அப்போ அங்க இருக்கக்கூடிய தயிர் குடத்தை எல்லாத்தையுமே வந்து உடைக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறார். பிகாஸ் ஹி கிரியேட்டட் திஸ் டிஸ்டர்பன்ஸ், மதர் யசோதா டிசைடட் டு பைண்ட் ஹிம். ஸோ அங்க இருக்கக்கூடிய தயிர் குடங்களை எல்லாம் உடைக்கிறதுனால தாயாருக்கும் வந்து மனசு வந்து சங்கடமாகுது இல்லையா, டிஸ்டர்ப் ஆகுது. அதனால அவரை வந்து கயிறால கட்டி வைக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் வந்து இந்த சாப்டர் வந்து எக்ஸ்பிளனேஷனே வரப்போறது. திஸ் இஸ் த பாஸ்ட் டைம், அதாவது நம்ம வந்து பாகவதத்துல இருந்து நம்ம வாசிக்கிறது. ஸோ இன் ஜென்ரலா நீங்க பார்த்தீங்கன்னாக்கா பிகாஸ் ஆஃப் அதாவது நம்ம கண்ணனுடைய அதாவது சேட்டையினாலதான் அவரை வந்து கட்டி போடணும், இந்த தயிர் குடங்கள் திருடுறது இதை வச்சு கூட வந்துட்டு சில இடங்கள்ல வந்து ரெஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனா பாகவதத்துல இதுதான் ரெஃபரன்ஸ் மெயின். ஸோ ஹியர் த இம்பார்ட்டன்ஸ் ஷுட் பி given to me அப்படின்றது பகவான் வந்து எதிர்பார்க்கின்றார். ஸோ தாய் வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த பாலை, அதாவது தன்னை விட அந்த பாலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்களேன்ற கோபம் வந்து வருகிறது கண்ணனுக்கு. One day the maid servant being engaged in other work, Mother Yashoda was churning the yogurt into butter himself, and in the meantime Krishna came and requested her out to him to sucker breast milk. Of course Mother Yashoda immediately allowed him to do so, but she saw that hot milk on the oven was boiling over, and therefore she immediately stopped allowing Krishna to drink the milk of her breast and went to stop the milk from the oven. So இந்த இன்சிடென்ட் இன்னும் டீட்டெயிலா சொல்றாங்க இங்க. ஸோ சேம் திங், அவருக்கு வந்து தாய்ப்பால் அருந்தணும்னு நினைக்கும் பொழுது அவர் வந்து எஸ், அப்போ தயிர் கடைஞ்சின்றது கூட விட்டுட்டு ஷி அலௌடு. ஆனா மேலும் வந்து இன்னொரு இடத்துல பால் வந்து பொங்க போகிறதுன்றதுனால ஷி ஸ்டாப்ட் கிவிங் மில்க் டு கிருஷ்ணா. ஸோ அதனால வந்து கோபம் வருகின்றது இவருக்கு. However, Krishna having been interrupted in his business of sucking the breast was very angry. He took a piece of stone and broke the churning, அந்த தயிர் கடைஞ்சின்னு இருந்த கூட அந்த குடத்தை வந்து உடைச்சிடுறார். and entered a room, அங்க போய் ஒரு ரூம் போயிட்டு where he began to eat freshly churned butter, அதாவது வெண்ணெயை வந்து அப்பதான் ஃப்ரெஷ்ஷா அதாவது கடைஞ்சி வச்சிருந்த அந்த வெண்ணெயை வந்து எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறார். when Mother Yashoda after attending of the overflowing meat returned and saw the broken part. ஸோ அங்க அந்த குடத்தை உடைச்சிருந்தனால
ஸோ தாயார் போய் அந்த பாலை வந்து பார்த்துட்டு கவனிச்சுட்டு வந்து பார்க்கறதுக்குள்ள அந்த உடைஞ்சு போன அந்த குடத்தை வந்து பார்க்கின்றார். she should understand that was the work of Krishna. So இது கண்ணனுடைய செயல்தான் அப்படின்னு சொல்லிட்டு and therefore she went to search for him. அவரை தேடிண்டு கண்ணபிரானை தேடிண்டு செல்றாங்க அவங்க. when she entered the room she saw Krishna standing on the ulukala. that means அந்த உரல் மேல வந்து நின்னுட்டு இருக்கிறத வந்து கிரைண்டிங் அந்த உரல் மேல நின்னுட்டு இருக்கிறத பாக்குறாங்க. having turned the motor upside down, அதாவது இப்படி உல்டாவா நிறுத்திடுறாரு. he was stealing butter hanging from his wing. அதாவது மேல இருக்கக்கூடிய அந்த உரையில வச்சிருக்கக்கூடிய அந்த வெண்ணெயை வந்து திருட ஆரம்பிக்கிறாருன்றத வந்து பாக்குறாங்க. and was disturbing the butter to them and distributing the butter. அங்க இருக்கக்கூடிய குரங்குங்களுக்கு எல்லாமே வந்து அந்த வெண்ணெயை கொடுத்துட்டு இருக்காரு. as soon as Krishna saw his mother he had come, he immediately began to run away. so அம்மா வந்துட்டாங்கன்றத பார்த்த உடனே அவர் எழுந்து ஓடுறாரு ஆக்சுவலி. so and mother Yashoda began to follow him. so தாயும் வந்து அவரை பின்தொடர்ந்து ஓடுகின்றார். after going some distance mother Yashoda was able to catch Krishna, who because of his offense was crying. அதாவது அவர் அழ ஆரம்பிக்கிறார். ஸோ இது ஆக்சுவலி இது உண்மையிலே கண்ணனே வந்து தாயிடம் வந்து சிக்கிக்கொள்ளணும்னு நினைச்சுதான் சிக்கின்றார். ஏன்னா she want to get caught. ஸோ தாயினுடைய அன்புல அவர் வந்து தன்னை தேடிண்டே வராங்களேன்றதுக்கு அவங்கள நிறைய சிரமம் கொடுக்க கூடாதுன்றதுக்காகவே அவங்க ஓடி வரும்போது மூச்சு இறைக்கிறது இல்லையா, அது அத்தகைய சிரமத்தையும் வந்து தாயாருக்கு கொடுக்க கூடாதுன்னு வந்து கண்ணன் நினைக்கிறார். அதனால he will only get caught actually. அழ ஆரம்பிக்கின்றார் ஆக்சுவலி. ஸோ he started crying. so mother Yashoda of course threatened to punish. அவரை வந்து பயமுறுத்துறாங்க. கண்டிப்பா if he acted this way again, and she decided to bind him with a rope. ஸோ அவரை வந்து பயமுறுத்தி இன்னொரு வாட்டி இதை செய்தனா உனக்கு கண்டிப்பா உனக்கு அடி விழும். நம்ம கூட வந்து நம்ம பிள்ளைகளுக்கு அப்படித்தானே சொல்லியிருப்போம். நாமளும் அதே மாதிரிதான் நம்ம தாய் தந்தர்கிட்ட கேட்டு வந்திருக்கோம். ஸோ அந்த உரலோட சேர்த்து வந்து கட்டுறார். அன்பார்ச்சுனேட்லி when the time came to knot the rope, அதாவது அந்த முடி போடும் போது the rope with which she wanted to bind with him was short by a distance equal to the width of the 2 fingers. அதாவது 2 விரல் அளவுக்கு வந்து பத்தாம போயிடுறது நாட். so when she made the rope longer by adding another rope again she saw. அதாவது இது எப்படின்னாக்கா ஆட் பண்ணினே இருந்தா கூட வந்து பற்றாக்குறை, அது வந்து ஆட் பண்ண மாதிரியே தெரியல. மீண்டும் வந்து 2 விரல் அளவுக்கு பத்தாம போயிடுறது. இன்னும் கொஞ்சம் கயிறை ஆட் பண்றாங்க, மறுபடியும் வந்து அவரை கட்ட முடியறதே கிடையாது. she became the rope too short by 2 fingers. 2 விரல் அளவுக்கு வந்து கம்மியா இருக்குது. thus she came very tired. அது கட்ட முடியாம போறதுனால கிருஷ்ணா seeing his affectionate mother so tired allowed himself to bound. so இது எல்லாமே அவருடைய லீலை. கட்டவே முடியாத நிலைக்கு அவர் வந்து தாயை வந்து தள்ளுகிறார். ஸோ அவங்களுடைய டயர்ட்னஸ் இதை முடியாம போறத பார்த்து அப்புறம் வந்து he only made himself to bound it actually. now being compassionate, கருணை இருப்பனால he did not show her his affectionate mother his affectionate unlimited potency. அவருடைய எல்லையற்ற ஆற்றல் அவர் வந்து அவங்களுக்கு வந்து காட்டல. after mother Yashoda bound Krishna and became engaged in other household affairs. அவங்க போய் அவங்களுடைய வேலைகள்ல ஈடுபடுறாங்க. கிருஷ்ணா observed to யமலார்ஜுனா ட்ரீஸ், அதாவது வீட்டுக்கு வெளியில இருக்கு இல்லையா, நலக்குவேரா அண்ட் மணிகிரீவா தான் அந்த 2 என்பது அவருக்கு தெரியும். which were actually Nalakuvera and Manigriva, the 2 sons of Kuvera, who had been condemned by Narada Muni to become trees இல்லையா. ஸோ சாபத்தினால வந்து அவங்க 2 பேருமே மரங்களாக ஆனார்கள். So by his mercy now began to proceed towards the trees to fulfill the desire of Narada Muni. ஸோ நாரத மகரிஷி அவர் கொடுத்த சாப விமோக்ஷனத்தை வந்து நிறைவேற்றணுன்றதுக்காக தான் வந்து அவரும் அந்த 2 மரங்களுக்கு மத்தியில செல்கின்றார். ஸோ இதுதான் வந்து லீலை. ஸோ தாயார் தனக்கு முக்கியத்துவம் வழங்கணும் அப்படிங்கிறது. குழந்தைகள் எப்பவுமே வந்து அந்த சுபாவம். ஸோ கண்ணன் வந்து அந்த பரபிரம்மே இந்த பிரபஞ்சத்தில் அவர் வந்து இறங்கி வந்த பொழுது கூட இங்க இருக்கக்கூடிய நார்மலான மனிதர்களுடைய சுபாவம் எப்படி இருந்ததோ அதே நிலையான வாழ்க்கையை வந்து அவர் ஏற்றுக்கொண்டார் இல்லையா. ஸோ ஹாஸ் எ நார்மல் ஹியூமன் லைஃப்ல வந்து வாழ்ந்து அவர் வந்து காட்டினார். ஸோ ஒரு குழந்தையினுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன இருக்கும், தாய் தனக்கு முக்கியத்துவம் வழங்கணும்னு நினைக்கும். எதையுமே குழந்தை வந்து தாய் என்ன மட்டும்தான் வச்சுட்டு உட்கார்ந்து இருக்கணும், எப்பொழுதுமே என்னை தாங்கி கொண்டு இருக்கணும்ன்ற எதிர்பார்ப்பு சிறு பிராயத்துல குழந்தைகளுக்கு உண்டு. அந்த இயல்பை தான் அங்கே வெளிப்படுத்தினார். ஆனா தாய் அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் செய்யணும் இல்லையா, குழந்தையும் பார்க்கணும்
அவங்களுடைய பொறுப்புகளை கவனிக்கணும் இல்லையா? அந்த லீலை வந்து இதுதான் தாமோதர் லீலை. ஸோ நெக்ஸ்ட் இந்த ஐ திங்க் பரமாத்மாவுடைய அந்த இது டாக்குமெண்ட் கொஞ்சம் ஷேர் பண்ணுமா? கிருஷ்ணா பிரபு ஸ்கிரீன் ஷேர் பண்றீங்களா? நான் அது இன்னொரு சிஸ்டம்ல இருக்கு, என்னுடைய இந்த லோக்கல் சிஸ்டம்ல இல்ல. கிருஷ்ணா பிரபு, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா எஸ் ஷாரிங். எஸ். சோ நோ ப்ராப்ளம் பிரபு. நீங்க அட்லீஸ்ட் எஸ்ன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ஐ வுட் ஹவ் கேட்டிருக்க மாட்டேன். எல்லாரும் என்ன எனக்கு பயம் ஆயிடுச்சு, எல்லாரும் ஒரு முறை தூங்கிட்டீங்களோ என்னன்னு எனக்கு ஒரு பயம் ஆயிடுச்சு. உண்மையான அது உன்னதமான ஞானம், உண்மை அதாவது ட்ரூ நாலேஜ் அல்லது தட் இஸ் அதாவது டிவைன் நாலேஜ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது ஆத்மா களத்தை அறிபவன், அதாவது உடலின் உரிமையாளன். பரமாத்மா வந்து பகவான் மற்றும் அனைத்து உரிமைகளின் அதாவது உயிர்களினுடைய உரிமையாளர் இல்லையா? இதுதான் நம்ம மேற்கூறிய இந்த 3 நிலைகள், அதாவது களம் அதாவது இந்த உடல் மற்றும் ஜீவா மற்றும் அதாவது களத்தை அறிபவன் பரமாத்மாவும் அறிகின்றார், நாமளும் நம்மளுடைய களத்தை நாம் அறிகின்றோம் இல்லையா? இந்த உடலினுடைய உரிமையாளர் அவர் வந்து ஜீவாத்மா மற்றும் பரமாத்மா. இந்த 3ஐ பற்றி யார் ஒருவர் சின்னமாக அறிகிறாரோ அவரே உண்மையான ஞானத்தை பற்றி அறிபவராகின்றார் இல்லையா? களத்தை அறிபவன் இவர்தான் உயிர் வாழிகள். அதாவது உடல் என்பது உடல், அதாவது களம் என்பது உடல், ஆத்மா அல்லது ஜீவன் என்பதுதான் களத்தை அறிபவன், அவன்தான் மனிதன் மற்றும் பிற ஜீவராசிகள் எல்லாமே. பரமாத்மா ஒவ்வொரு உயிரிலும் அதாவது உயிர் வாழிலும் நித்தியமாக இருக்கின்றார். அவர் இல்லைன்னா நம்ம ஆக்டிவா இருக்க மாட்டோம் இல்லையா? உள்ளே ஹிருதயத்துல வந்து 4 கைகளுடைய அந்த ஹிரோத கஷாய விஷ்ணுவாக ஒவ்வொரு ஜீவனிலுமே இருக்கின்றார். வெளியில வந்து இந்த பிரம்ம ரூபமாக தோன்றாத அருவமாக இந்த பிரபஞ்சத்தில் வந்து உட்புகுந்தும் இருக்கின்றார். ஸோ டிஃப்ரெண்ட் லெவல்ஸ் ஆஃப் இது பரமாத்மா ரியலைசேஷன். ஸோ இது 13th சாப்டருடைய இது டாக்குமெண்ட். இது கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணுங்கம்மா. நம்ம இங்க பார்க்கும் பொழுது ஆனந்தமயா, அடுத்து ஞானம் மற்றும் விஞ்ஞானமயா, அடுத்து பிராணமயா, அன்னமயா, கஷேத்திரம் அதாவது இந்த உடல் என்று சொல்லும் ஸ்தலம் எல்லாமே இது வந்து பஞ்சபூத மகாபூதங்களோட ஒன்றிணைந்தது. ஸோ பாடி உடல் வந்து பூமி ஃபார்ம், அடுத்து ரத்தம் வந்து ஜலம் வந்து வாட்டர் ஃபார்ம், அடுத்து சுவாசம் வந்து வாயு, வெப்பம் வந்து அக்னி. அதாவது நம்ம வயிற்றுல வந்து உடல் கூட வெப்பமா இருக்குது இல்லையா? ஸோ நமக்கு அது எல்லாமே வந்து வாயு அந்த அக்னி ஃபார்ம். அடுத்து நெக்ஸ்ட் ஸ்க்ரால் பண்ண பிரபு கொஞ்சமா. சோ வெற்றிடம் என்றிருந்தால் இந்த உடல்ல நமக்கு வெற்றிடம் என்று ஒன்றிருந்தால் அது ஆகாயத்துக்கு ஒப்பிடப்படும். ஜென்ரலா there is a what is that debate also on this. ஸோ வெற்றிடமே கிடையாது இந்த உடல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிபேட்டும் உண்டு. பட் இஃப் இட் இஸ் தேர் இட் இஸ் ரெஃபர் டு த ஆகாயம் என்று சொல்லப்படுகின்றது. ஸோ அன்னமயா பிராணமயா அதாவது ஒரு பாமரனாலும் உணரக்கூடிய ஒன்று இல்லையா? ஸோ நம்ம வந்து உடல்ல உணவு சாப்பிட்டாதான் நம்மளால வந்து எனர்ஜியா வாழ முடியும். உணவின்றியும் சுவாசமின்றியும் நம்ம வந்து வாழவே முடியாது. அந்த உணவு நம்ம வயிற்றுக்குள்ள போகும்போது செரிக்கணும். செரிக்கலன்னா அது அஜீர்ணமா நமக்கு இப்படிதான் வரும் திரும்பி இல்லையா? சோ உயிர் வாழிகள். எஸ், எல்லாருமே மியூட் பண்ணிக்கோங்க. சோ உயிர் வாழிகள் முதன்மை ஆதாரமே உணவு. உயிர் இன்றி ஜீவன் இந்த பௌதீக உலகத்தில் வாழ்வது இயலாது. தாயினுடைய கருவில் இருக்கும் பொழுதே 5 திங்களிலிருந்தே உணவு எடுத்துக்கொள்கின்றது இல்லையா ஜீவன். சோ பரமாத்மாவின் நிலையும் அந்த உயிர் வாழியினுடைய களத்தில் வந்து நாம் உணர முடிகின்றது இல்லையா? அந்த பரமாத்மா அந்த உணவு எடுத்துக்கிறக்கூடிய அந்த ரூபத்துல வந்து நாம அன்னமய ரூபத்துல வந்து பகவானை அங்க பார்க்கின்றோம். அடுத்து பிராணமயா, சுவாசம் என்பது ஆத்மாவின் செயல்தன்மை விளக்கும் பகுதியாகும் இல்லையா? உட்சுவாசம் வெளி சுவாசம் ரெண்டுமே, இன்ஹேல் அண்ட் எக்ஸேல். சோ அதுதான் நம்மள வந்து இந்த உணர்வு என்பது இருக்கின்றது என்பது நமக்கு வெளியில வந்து காட்டுறதே அந்த ரூபம் தான். மூச்சு இருக்கா, ஒரு பாமரனோட சொல்லுவான், ஐயோ அது உயிரோடு இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? அந்த நாசிக்கிட்ட போயிட்டு பார்ப்போம் உட்சுவாசம் வெளி சுவாசம் போறதா இல்லையான்னு. தட் இஸ் அந்த பிராணமய ரூபத்துல வந்து நாம அந்த பரமாத்மாவை நாம காணக்கூடியது இந்த நிலைதான். சுவாசம் என்பது பரமாத்மாவின் மற்றொரு நிலை என்பதை மனிதன் அதாவது உணர வேண்டும். இது பிராணமயா ரூபம். நெக்ஸ்ட் ஞானம் மற்றும் விஞ்ஞானம். இதுதான் நம்ம வந்து யோசிக்கிறது இல்லையா? திங்கிங், உணர்தல் அதாவது ஃபீல் பண்றது, ஆசைப்படுதல் அதாவது டிசைரிங் இல்லையா? இது 3மே வந்து மனதனுடைய நிலைகள். இந்த 3மே வந்து உணர்வுகளின் செயல்களால் ஈடுபடுகின்றது. இது எல்லாமே நமக்கு வெளியில காட்ட முடியுமா? கண்டிப்பா காட்ட முடியாது. உள்ளுக்குள்ளேயே நடக்க சூக்ஷ்மமாக
நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்பாடுகள். இத்தகு உணர்வுகளில் பரமாத்மா நிலை குடிக்கொண்டுள்ளது இல்லையா? அதுதான் வந்து இதை நாம தெரிந்து கொள்கின்றோம் இல்லையா? தெரிதல் வந்து ஞானமயா ஆகின்றது. அதை நாம உணரும் பொழுது வந்து விஞ்ஞானம், we are realized knowledge-ஆ அதை நம்ம எடுத்துக்கிறோம். சோ எதையுமே இந்த உயிர் வாழி செய்யறது கிடையாது. ஆனா இந்த புலன்கள், மனது, அறிவு இது எல்லா காம்பினேஷன்ல வந்து இத்தகைய செயல்பாடுகளால் நம்ம வந்து இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். சோ மனசை நம்மளால பார்க்க முடியுமா? புத்தியை நம்மளால பார்க்க முடியுமா? இந்த செயல்பாடு, இந்த உணர்வுகளை எல்லாம் நம்மளால வந்து உணரத்தான் முடியும், ஃபீல் பண்ண மட்டும்தான் முடியும், வெளியில காட்ட முடியாது இல்லையா? சோ அதனுடைய இந்த உணர்வுகள் இது எல்லாமே விஞ்ஞானம், இது ரியலைசேஷன் மூலியமா வரக்கூடிய ஒன்று. இதோட இந்த பிரபஞ்சத்துல வந்து அன்மேனிஃபெஸ்ட் இந்த இது எல்லாமே எந்த விதத்துல இயங்குகின்றது? இந்த இயற்கையுடைய 3 குணங்கள் இல்லையா? அந்த 3 குணங்களும் நம்ம கண்ணுக்கு புலப்படுறது கிடையாது. ஆனா அது வெளிப்படுத்தும் போதுதான் நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஒருத்தர் வந்து சத்வத்துல இயங்கின்னு இருக்கார், ஒருத்தர் ரஜோல இயங்கின்னு இருக்கார், ஒருத்தர் தாம்சிக்ல தான் இந்த அவன் சோம்பேறியா இருக்காம்பா, தட் இஸ் தாம்சிக் குவாலிட்டி இல்லையா? அவங்க சுறுசுறுப்பா வந்து ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, முன்னேறணும் வெறியா சம்பாதிக்கிறாங்க பாரு, அவங்க ரஜோ குணம். சில பேர் சாந்தமா அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து செய்து கொண்டிருப்பார்கள், அது சத்வத்துல வந்து வந்துரும். சோ இந்த மாதிரி இந்த இயற்கையினுடைய இந்த தோன்றாத சுபாவம் வந்து நம்ம மனசுக்குள்ளே இத்தனை, அதாவது யோசித்தல், உணருதல் மற்றும் ஆசைப்படுதல், இது நம்ம வெளியில சொல்லவே மாட்டோம். ஆனா அது தானா நம்ம தன்னிச்சையா நம்ம இயங்கின்றே இருப்போம் இல்லையா? அந்த இதுல வந்து இது எதனால இயங்குகின்றோம் என்பது உணர்வது என்பது விஞ்ஞானம் என்பது. அதாவது எல்லாம் வல்ல இறைவனால் தான் நாம் எல்லாம் இயங்கி கொண்டிருக்கின்றோம். சோ இத்தனையுமே இந்த புலன்கள், மனசு, அறிவு, இந்த புலன்களும் மனதினுடைய செயல்பாடுகள்ல தான் நடந்துட்டு இருக்குன்ற உணர்றோம் இல்லையா? தட் இஸ் விஞ்ஞானமயம். சோ புலன்களின் செயல்கள் 3 குணங்களின் அடிப்படையில் வெளிப்படுகின்றது. இதுதான் உயிர் வாழின சுபாவத்தை இதை கொண்டுதான் நம்ம வந்து ஒரு உயிர் வாழிய சுபாவத்தை நாம வந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்கின்றோம். சோ மேற்கூறிய இந்த ஞானமயா அல்லது விஞ்ஞானமயா பாத்தீங்கன்னாக்கா, நம்ம 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது ஆனந்தமயத்தை நாம உணர முடியும். அந்த சச்சிதானந்த நிலையை வந்து நம்ம வந்து உணர முடியும். we can realize the godliness, நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரம்ம நிலை, சமாதி நிலையை வந்து நம்ம ஆத்ம ரூபத்தை வந்து நம்மளால காணக்கூடிய இதுதான் வந்து இந்த ஆனந்தமய நிலை. சோ இந்த பண்புகள் 24 பண்புகளை பற்றி நாம் இங்க பார்க்க போகின்றோம். நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க கொஞ்சம் ஸ்க்ரால் பண்ணுங்க. 13th சாப்டர்ல நீங்க இதை இன்னும் நல்லா புரிஞ்சிருப்பீங்க. இந்த பஞ்சமகாபூதங்கள் இது வந்து சிருஷ்டி, அதாவது சர்க்கத்திலும் இருக்கு, விசர்க்கத்திலும் இருக்கு. ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? அத பஞ்சமகாபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த 5மே சர்க்கத்திலையும் உண்டு மூலப்பொருட்களாக, விசர்க்கத்திலையும் மூலப்பொருட்களாக உண்டு. நெக்ஸ்ட் அகங்காரம், அதுக்கப்புறம் இன்டெலிஜென்ஸ், அன்மேனிஃபெஸ்டட் ஸ்டேட் ஆஃப், அதாவது தோன்றாத அருவத்தினுடைய ஒரு தன்மை, அதாவது 3 குணங்களோட, அதாவது நாம் ஏதோ ஒரு குணத்தோட நம்ம ஐக்கியமாயிருப்போம். நம்மளுடைய சுபாவம் நிர்ணயிக்கப்படுகின்றது. பிறக்கும் பொழுதே நம்மளுடைய சுபாவம் நிர்ணயிக்கப்படுகின்றது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். எதன் அடிப்படையில்? நம்ம பூர்வ ஜென்ம கர்மங்கள் மற்றும் நாம இறக்கும் பொழுது என்ன உணர்வுகளோட, பெண்டிங் உணர்வுகளோட நாம் இறந்தோமோ அதனுடைய கலவையின் அடிப்படையில் நாம பிறக்கும் பொழுது ஒரு பர்டிகுலர் குணத்திற்கு நாம வந்து ஆட்கொள்ளப்படுகின்றோம். ஒன்னு சத்வத்திலேயோ இல்லை ரஜோலியோ ஒரு தாம்சிக்லயோ அதற்கேற்ற ஒரு பிறவி, எந்த குடும்பத்தில் அதே மாதிரி கர்ம அமைப்புகள் கொண்ட ஒரு குடும்பத்தில் நாம வந்து ஜெனிக்கிறதுக்கான அந்த மார்க்கம் வந்து பகவான் வந்து கொடுத்துறாரு. சோ எதற்கு நாம வந்து இறந்த பிறகு இமீடியட்டா நமக்கு சில பேர் கேட்பாங்க, அடுத்த ஜென்மம் நமக்கு எப்பன்னு நமக்கு தெரியாது இல்லையா? ஆனா அந்த சிமிலர் கர்மங்களுடைய குடும்பங்கள் எங்க இருக்கோ அந்த இடத்துல நம்ம எப்போ பிறக்கணுமோ அப்போ பகவான் வந்து நம்மள வந்து அந்த இடத்துல வந்து ஜனிக்க வைக்கிறார். சோ நாம இந்த ஜென்மத்துல நம்ம ஒரு பெரிய பணக்கார வீட்டுல பிறந்திருந்தோம்னாக்கா அடுத்த ஜென்மத்துல நம்ம அதே மாதிரி ஒரு நிலையை நாம் அடைவோன்றது கேரண்டியே கிடையாது. அடுத்த ஜென்மத்துல நம்ம பிச்சைக்காரா கூட இருப்போம் நம்ம வந்து. ஏன்னா இந்த ஜென்மத்தினுடைய பலன், நாம் என்ன செயல்கள் செய்தோமோ, எந்த கர்மங்கள் செய்தோமோ, எந்த விதமான கர்மங்கள் செய்தோமோ, பூர்வ ஜென்மத்துல என்னென்ன பெண்டிங் இருக்கோ இந்த காம்பினேஷன் வச்சுதான் நமக்கு அடுத்த ஜென்மமே நிர்ணயிக்கப்படுகின்றது. சோ அதனால ஆன வரைக்கும் இது எல்லாமே நம்ம புரிஞ்சின பிறகு வாழ்க்கையை நம்ம எவ்வாறு எடுத்து செல்லணும் அப்படிங்கறத வந்து நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். சோ இன்டெலிஜென்ஸ், அகங்காரம், அதுவும் அகங்காரம் ஆல்சோ இஸ் எ மெட்டீரியல் நேச்சர் இல்லையா? சோ இன்டெலிஜென்ஸ் மற்றும் தோன்றாத இந்த 3 பண்புகள் வந்து 24 பண்புகள்ல இது ஒரு 3. இதுல வந்து இன்டெலிஜென்ஸும் வந்து அகங்காரமும் வந்து அந்த மூலப்பொருட்கள் எதுல சிருஷ்டிலையும் உண்டு. அடுத்து அக்வயரிங் சென்சஸ் இல்லையா? அதாவது கர்மேந்திரியங்கள், சாரி அக்வயரிங் நாலேஜ் சென்சஸ் ஆக்சுவலி. சோ என்னென்னனாக்கா கண்ணு, காது, அதுக்கப்புறம் வந்து நாசி, அடுத்து வந்து டங் அதாவது இந்த வாய் இல்லையா? அடுத்து வந்து டச் அதாவது தொடும் உணர்ச்சி.
ஸோ இது வந்து ஞானேந்திரியங்கள். அதாவது நம்ம எல்லாருமே வந்து இந்த புலன்கள் எல்லாம் உபயோகப்படுத்தும் பொழுது புத்தியை உபயோகப்படுத்தி தான் நம்ம செயல்படுவோம் இல்லையா? 5 ஒர்க்கிங் சென்சஸ், அதாவது பேசுறது, பேசுதல் என்னும் அந்த செயல், அது மட்டும்தான் ஒர்க்கிங். என்ன பேசுறோன்றது வந்து நம்ம அதாவது புத்தியை உபயோகப்படுத்தி பேசுறது, அது ஞானத்துல வந்துடும், சாரி ஞானேந்திரியங்கள்ல வரும். ஆனா இந்த இந்த பேசக்கூடிய இந்த பேச்சு, இப்ப நான் கூட இந்த சப்தத்தை வந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றேன் இல்லையா, பேசிண்டே இருக்கேன் நான், இந்த வாய்ஸ் மட்டும்தான் வந்து கர்மேந்திரியம். அடுத்து கால்கள் வந்து நடப்பதற்காக நம்ம வந்து உபயோகப்படுத்துகின்றோம் இல்லையா, நடத்தல். அடுத்து கைகளை வந்து ஒரு செயலை செய்வதற்காக உபயோகப்படுத்துகின்றோம். ஹேண்ட்ஸ், லெக்ஸ், அதுக்கப்புறம் பேசக்கூடிய வார்த்தை. ஆனஸ் அதாவது கழிவு உறுப்புகள் மற்றும் ஜெனிட்டல்ஸ் பிறப்பு உறுப்புகள். இது எல்லாமே இதற்கு வந்து டிபெண்டன்சி வந்து இந்த ஞானேந்திரியம் டிபெண்டன்சி. கர்மேந்திரியங்கள் எதன் மூலியமாக செயல்படுகின்றது? ஞானேந்திரியத்தினால் செயல்படுகின்றது. அதை நாம் நன்னா புரிஞ்சுக்கணும். ஸோ இது டிபெண்டிங் சென்சஸ், இது வந்து இண்டிபெண்டா வந்து செயல்படும். இது வந்து டிசிஷன் மேக்கிங், எப்படி மனசால இது டிசைட் பண்ணும், அதற்கேற்ற புத்தியை உபயோகப்படுத்தும், அதுக்கப்புறம் இது எல்லாமே செயல்பட ஆரம்பிச்சிடும். ஆனா இந்த ஞானேந்திரியங்களுடைய இந்த கர்மேந்திரியங்கள் வந்து ஞானேந்திரியங்கள் மீதுதான் டிபெண்டன்சியே இல்லையா. இது இண்டிவிஜுவலா இயங்காது, இது சொன்னாதான் இது இயங்குமே. அந்த மாதிரி டிபெண்டன்ட் சென்சஸ் இது வந்து. அடுத்து ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் தி சென்சஸ், புலன்களின் செயல்கள். அதாவது ஒரு புலன் இருக்கு நமக்கு, இப்போ கர்மேந்திரியம் இருக்கு, ஞானேந்திரியம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எந்த புலனா இருந்தாலுமே இந்த 5மே வந்து பாத்தீங்கன்னாக்கா, ஒண்ணு ஸ்மெல் வந்து நாசி வந்து ஞானேந்திரியம். அடுத்து டேஸ்ட் பண்றது நாக்கும் வந்து அதுவும் வந்து ஞானேந்திரியம். வார்மத் கண்ணும் வந்து கண்ணால நம்ம பார்க்கின்றோம் இல்லையா, அதுவும் ஞானேந்திரியம் தான். டச் கைகளால தொடுகின்றோம், இது வந்து ஒர்க்கிங். கை வந்து ஒர்க்கிங் சென்சஸ் இல்லையா. சோ கைகளால நாம வந்து தொடும் உணர்ச்சியை நாம வந்து பெறுகின்றோம். காது வந்து ஞானேந்திரியம் இல்லையா. அந்த ஞானேந்திரியத்தால நாம் என்ன செய்கின்றோம்? கேட்டல் என்னும் அந்த செயலை செய்கின்றோம். இது வந்து புலன்களின் செயல்கள். அடுத்து மனசு. இந்த மனம் வந்து சர்க்கத்திலேயே வருது இல்லையா, மனசு வந்து சர்க்கத்துல வருது. சோ இந்த புலன்கள், கர்மேந்திரியம், ஞானேந்திரியம் மற்றும் புலன்களின் செயல்கள், இந்த 15மே வந்து சர்க்கத்திலையும் வருகின்றது, விசர்க்கத்திலையும் வருகின்றது. ஞாபகம் வச்சுக்கணும். அதோட இந்த மனசு 16, இந்த 16ம் நம்ம வந்து கரெக்டா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே. சோ இந்த 16ம் அந்த இதுல வந்து நம்ம பார்க்கிறோம். அதோட வந்து இன்டெலிஜென்ஸும் அங்கே இருக்கின்றது. சோ இத்தனையுமே வந்து சர்க்கத்திலயும் இருக்கு, மிச்சம் இருக்கிறது எல்லாமே வந்து விசர்க்கத்துல வர்றது ஆக்சுவலி. ஓகே. Any doubts? Shall we go back? இந்த ஸ்லோகத்தை பார்க்கலாமா ஒரு வாட்டி? ஏன்னா இதை நீங்க புரிஞ்சுக்கணும். பஞ்சமகாபூதங்கள். எனி டவுட்ஸ்? பஞ்சமகாபூதங்கள் சர்க்கம் விசர்க்கம் 2 இடத்துலயுமே இருக்கு. அதே மாதிரி கர்மேந்திரியங்கள் வந்து 2 இடத்துலயுமே இருக்கு, அதாவது சர்க்கத்திலயும் இருக்கு, விசர்க்கத்திலயும் இருக்கு மூலப்பொருட்களாக. அடுத்து ஞானேந்திரியங்கள் சர்க்கத்திலையும் உண்டு, விசர்க்கத்திலையும் உண்டு. அடுத்து மனம் சர்க்கத்திலையும் உண்டு, விசர்க்கத்திலையும் உண்டு. ஸோ இது தவிர்த்து மிச்சம் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா எல்லாமே வந்து விசர்க்கத்துல மட்டும்தான் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். குணாதிசயங்கள் அங்க கிடையாது. ஓகே. சர்க்கத்துல வந்து குணாதிசயங்கள் கிடையாது அப்படிங்கறது வந்து பாத்துக்கோங்க. அதனாலதான் அந்த பகவானுடைய அந்த பகிரங்க சக்திக்கு சம்பந்தப்பட்டது அந்த குணாதிசயங்கள், அது விசர்க்கத்துல மட்டும்தான் வருது அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கணும். எப்பொழுது நாம் இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்கின்றோமோ அப்ப வந்து நாம வந்து அந்த பகவானுடைய அந்த ஆன்மீக உலகத்திற்கு செல்லக்கூடிய மார்க்கம் கிடைக்கின்றது. ஓகே. சோ உலகங்கள் படைக்கப்படுவது எல்லாமே வந்து சர்க்கத்துல அப்படிங்கறது வந்து தெரிஞ்சுக்கணும். உயிர் வாழிகள் எல்லாம் 2ஆம் நிலையில படைக்கப்படுவது வந்து விசர்க்கத்துல அப்படிங்கறது வந்து புரிஞ்சுக்கணும். எனி டவுட்ஸ்? எதுவா இருந்தாலும் கையை உயர்த்துங்க. இங்க கான்செப்ட் நீங்க கரெக்டா இருந்தீங்கன்னா தான் நாளையில இருந்து உஷா மாதாஜி எடுத்து சொல்றதும் ராதிகா மாதாஜி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறதும் உங்களுக்கு வந்து ஈஸியா புரியும். ராதிகாமா, எனிதிங் ஐ நீட் டு கிளாரிஃபை வாட் யூ ஃபீல்? ஏதாவது இருந்தா இஃப் யூ ஆல்சோ ஃபீல் எனிதிங் நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா கூட ப்ளீஸ் லெட் மீ நோமா. எல்லாரும் பேசினாதான் எனக்கு புரியும். இல்லைன்னா இது என்ன பிலாசபி, இதை நீங்க புரிஞ்சுக்கலன்னா அப்புறம் பின்னாடி வர்றது எதுவுமே புரியாது. எனி டவுட்ஸ்? மாதாஜி, சர்க்கத்துல வந்து 16 இருக்குன்னா விசர்க்கத்துல மீதி 8 என்ன மாதாஜி? முக்குணங்கள் 1, இன்னொரு 5 என்னது மாதாஜி? அதுல ஒரு நிமிஷம் இருங்க. ஆக்சுவலி அங்க ஐ திங்க் புலன்களின் செயல்கள் அங்க கிடையாது, கரெக்ட் இல்லையா? அங்க பஞ்சமகாபூதங்கள், சாரி, பஞ்சமகாபூதங்கள், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், மனசு, இது வந்து சர்க்கம். ஓகே, கரெக்டா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐ திங்க் ஐ மிஸ்டேக்லி ஐ டோல்டு புலன்களின் செயல்கள். இட்ஸ் புலன்களின் செயல்கள்,
அதுக்கப்புறம் தோன்றாத அருவத்தின் ஒரு பண்பு, அகங்காரம், இது எல்லாமே வந்து விசர்க்கத்துல வரும். எஸ், 5 எலிமெண்ட்ஸ் வந்து சர்க்கம் விசர்க்கம் ரெண்டுத்துலயும் உண்டு. அக்வயரிங் சென்சஸ் அதாவது ஞானேந்திரியங்கள் சர்க்கம் விசர்க்கத்துல ரெண்டுத்துலயும் உண்டு. அடுத்து வந்து கர்மேந்திரியங்கள் வந்து சர்க்கம் விசர்க்கத்துல உண்டு. மனசு சர்க்கம் விசர்க்கத்துல உண்டு. இதை தவிர்த்து மிச்சம் இருக்கிறது எல்லாமே வந்து விசர்க்கத்துல உண்டு. விசர்க்கத்துல சர்க்கத்துல என்ன இருக்கோ அதுவும் உண்டு, அது தவிர்த்து இருக்கிறதும் உண்டு. ஓகே, புரிஞ்சதுங்களா? மாதாஜி இது வந்து இதுல ஷேர் பண்ணுங்க மாதாஜி. குரூப் எஸ், இது அப்படியே நீங்க ஷேர் பண்ணுங்க மாதாஜி. ரிப்பீட்டடா பாக்கும்போது தான் எங்களுக்கு அது கொஞ்சம் ஈவன் எனக்கு கூட சம்டைம்ஸ் மறந்துடுறது. ஆக்சுவலி ஐ ஃபர்கெட் டு பீ ஃபிராங்க். ஃபர்ஸ்ட் டைம் கேக்கும்போது நிறைய அதாவது கர்மேந்திரியங்கள் கரெக்டா வந்துரும், ஞானேந்திரியங்களும் வந்துரும். அந்த புலன்களின் செயல்கள் வந்து டக்கு டக்குன்னு வராது. ஏன்னா அப்ப நிறைய நம்ம வாசிக்கிறது இல்லல்ல, அதனால அதுதான் குரூப்ல ஷேர் பண்ணுங்க மாதாஜி. நாங்க ரிப்பீட்டடா படிக்கிறோம். கண்டிப்பா நான் இங்க சாட்லயே போடுறேன், நீங்க எழுதிக்கோங்க. அதாவது 5 பஞ்சமகாபூதங்கள் 5 பஞ்சமகா இது எப்படி ஷேர் பண்ணிரலாம் மாதாஜி? ஓகே, இது குரூப்ல அதாவது நீங்க என்ன பண்ணுங்க பிரபு, நான் இப்ப சொன்னேன் இல்லைங்களா பஞ்சமகாபூதங்கள், நீங்க என்ன பண்ணுங்க அந்த பக்கத்துலயே அந்த டாக்குமெண்ட் பக்கத்துல வந்து சர்க்கம்னு போட்டுருங்க. சர்க்கம் விசர்க்கம்னு எழுதிருங்க. 5 எலிமெண்ட்ஸ் பிராக்கெட்ல வந்து சர்க்கம் கமா விசர்க்கம்னு போட்டுருங்க. நீங்க அங்கே எழுதிருங்களா? எதுல போடணும் மாதாஜி? இங்க இந்த டாக்குமெண்ட் நீங்க ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா? ஆமா, இந்த டாக்குமெண்ட்ல பக்கத்துல வந்து நீங்க வந்து பிராக்கெட்ல எழுதிக்கோங்க, சர்க்கத்திலயும் உண்டு விசர்க்கத்திலயும் உண்டுன்னு சொல்லிட்டு. இதுல இந்த 5 எலிமெண்ட் 1 நம்பருக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்பருக்கு வந்து போத் சர்க்கம் அண்ட் விசர்க்கம். ஓகே, அது ஒண்ணு. அடுத்து வந்து அதுல மட்டும் எழுதுனா போதும். அதுல அப்புறம் தேர்ட் பாயிண்ட், அடுத்து வந்து ஃபோர்த் பாயிண்ட், அடுத்து வந்து 6th பாயிண்ட். ஓகே, இந்த மூணுல எழுதணும். சர்க்கம் இந்த நாலத்துலயும் வந்து இட் இஸ் த ரா மெட்டீரியல்ஸ். அதாவது இது எல்லாமே வந்து மூலப்பொருட்கள். எதுல? சர்க்கத்திலயும் சரி விசர்க்கத்திலயும் சரி. ஓகே, காமன். மிச்சம் இருக்கிறது எல்லாமே வந்து விசர்க்கமும் வரும். ஒன்லி விசர்க்கம். அகங்காரம், அதுக்கப்புறம் இந்த அன்மேனிஃபெஸ்டட் ஃபார்ம், அடுத்து வந்து ஆப்ஜெக்ட்ஸ் ஆஃப் த சென்சஸ், இது வந்து விசர்க்கத்துக்கு ஸ்பெசிபிக். ஓகே, சோ இந்த 3 குணங்கள் இங்கே வந்துருது. எதுல வருது? விசர்க்கத்துல வருது. ஓகே, சரி, டவுட் இருக்கு, ரொம்ப கிளியரா இருக்கு. எஸ், நோ, இட் இஸ் வெரி கிளியர். கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். எனி டவுட்ஸ்? நோ டவுட்ஸ் மாதாஜி. மாதாஜி இத ஷேர் பண்ணிடுவீங்களா மாதாஜி? என்ன கிருஷ்ணா பிரபு ஷேர் பண்ணுவார். கிருஷ்ணா பிரபு, Thank you மேம். இத எடிட் பண்ணிட்டு ஷேர் பண்றேன் மாதாஜி. ஆமா, எடிட் பண்ணிட்டு சர்க்கா அண்ட் விசர்கா அப்படின்னு போட்டுருப்பா. ஐ திங்க் சர்க்கா விசர்கானா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் இல்ல? சர்க்கா மீன்ஸ் ஃபர்ஸ்ட். அந்த டிக்குக்கு மீனிங் என்ன? That means combination of both. Edit பண்ணா both he has to edit like that. அவர் எடிட் பண்ணனும். இங்க வெறுமனே மிச்சம் இருக்குது செகண்ட் பாயிண்ட், 5th பாயிண்ட் வந்து நீங்க வந்து ஒன்லி விசர்கான்னு போட்டுருங்கப்பா. You put only விசர்கா. ஓகே, அப்ப உங்களுக்கு அது புரியுது. ஓகே, எனி டவுட்ஸ்? ஓகே மாதாஜி. எல்லாருமே வந்து ஐ திங்க் நாளையில இருந்து ஐ திங்க் இட் வில் பி ஈஸி ஃபார் நீங்க இனிமே